Warm welcome for today's pre-Bhakti Shastri class. நம்ம இன்னைக்கு வந்து 11வது அத்தியாயம் பார்க்க போறோம். இதை புரிஞ்சிக்க வேண்டிய ஞானத்தை வேண்டிய பகவான் கிருஷ்ண கிட்டையும் ஆச்சாரியா கிட்டையும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகன்ஷலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोऽस्तु ते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरि वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिय वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वेष नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। मुखं करोति वाचालं पङ्गुं लङ्घायते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनधारणं परमानन्दं माधव श्रीचैतन्य ईश्वरं। नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चगाङ्ग्रहे कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाशात्तेशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरये नष्टप्रायेष भद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकीं शृण्वतां स्वकथः कृष्ण पुण्यश्रवणकीर्तनः हर्हन्तस्तो है अभद्राणि वितुनोति सुकृत्सतां पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्त्याख्यां नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 ஹரே ஹரே. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் தொடங்கும் விதமா நம்ம 3 முறை மகா மந்திரத்தை சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா हरे ஹரே कृष्ण கிருஷ்ணா हरे कृष्ण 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 हरे हरे ஹரே हरे राम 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 हरे हरे ஹரே हरे ஹரே कृष्ण ஹரே कृष्ण कृष्ण கிருஷ்ணா कृष्ण கிருஷ்ணா हरे हरे ஹரே हरे राम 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 ராம் हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण माता கிருஷ்ணா அனைவருக்கும். ஸோ அத்தியாயத்து 11 அதனோட தலைப்பு பார்த்தீங்கன்னா விஸ்வரூப சந்தர்ஷன யோகம், பிரபஞ்ச வடிவத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஓகே. ஸோ இதில் மொத்தம் வந்து 55 ஸ்லோகங்கள் இருக்குது. ஓகே, அதை வந்து ஒன்றொன்னா பார்க்கலாம். யார் புக் எடுத்து வச்சிருக்காங்க? ஹரே கிருஷ்ணா. ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. अर्जुन उवाच मदनुग्रहाय परमं गुह्यमति
मशञ्चिन्दवशिचं यत्स्वयोक्तं वसिष्ठेन मोहो अभयं विगतो मम। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் கூறினான், ஆன்மீக சம்பந்தமான பரம ரகசியங்களை அன்புடன் எனக்கு வழங்கி உள்ளீர். தங்களை இது இத்தகைய அறிவுரைகளை கேட்டதால் இப்போது எனது மயக்கம் தெளிவடைந்து விட்டது. ஸோ ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல தெளிவில்லாம இருந்தாரு, மயக்கத்துல இருந்தாரு. இப்ப என்ன சொல்றாரு? நான் தெளிவடைஞ்சிட்டேன். ஏன்னா நீங்க எனக்கு வந்து பரம ரகசியங்களை வந்து சொன்னீங்க இல்லையா? ஸோ அதனால நான் மனசு வந்து தெளிவாய் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். ஓகேவா? என்னுடைய மாயையெல்லாம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். ஸோ இந்த கேள்விகள்லாம் வந்து ஏன் கேட்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கோசம் இந்த ஜீவாத்மாக்கள் வந்து பார்த்தீங்க நமக்கோசம். ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அத்தியாயத்தில் நீங்கள் உங்களுடைய விஸ்வரூபத்தை காமிங்கன்னு கேட்குறார். ஓகேவா? அது எதுக்கு? இன்னும் அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் மேலே சந்தேகமா? இல்லவே இல்லை. இந்த நம்ம வந்து போலியான குருக்களை பார்த்து ஏமாறக்கூடாதுன்றதுக்கோசம் இந்த விஸ்வரூபத்தை காமிங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதை நம்ம கரெக்டாக புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஆன்மீக சம்பந்தமான பரம ரகசிய ஞானத்தை கேட்டதால் கிருஷ்ணர் சாதாரண நண்பன் மற்றும் சாதாரண மனிதன் என்ற மயக்கம் தெளிந்து விட்டது. இத்தனை நாள் என்னோட நண்பன், நான் என்னோட உறவினர் நினைச்சிட்டு இருந்தார் இல்லையா? இப்ப அர்ஜுனனுக்கே தெளிவு பெற்றுச்சு இல்லையா? அவரும் போய் பேசுறார். என்னப்பா நீ நீ நானும் இப்பதான் இருக்கிறோம், சமகாலத்தவர், நீ என்ன பழைய கதையெல்லாம் சொல்றேன்னும் போது, அப்ப ஆத்ம ஞானம் உனக்கெல்லாம் மறதி இருக்கு, எனக்கு இல்லைன்னு அப்படின்னு சொன்னார் இல்லையா? கிருஷ்ணரின் தெய்வீக தன்மையை புரிந்து கொண்டார். ஸோ அதுலேருந்து அவருக்கு முக்காலங்களையும் அறிந்து கொள்ளக்கூடிய சக்தி இருக்குன்றத புரிஞ்சுக்கிட்டாரு. அவரே அனைத்திற்கும் மூல ஆதாரம்ன்றத புரிஞ்சுக்கிட்டாரு. அவரே எல்லாருடைய இருதயத்திலும் பரமாத்மா இருக்கிறாருன்றத, அவருடைய குணாதிசைகளை வந்து அவரு புரிஞ்சுக்கிட்டாரு. மத் அனுக்கிரகாய, கிருஷ்ணரை ஒருவர் அவருடைய அனுக்கிரகத்தாலே புரிந்து கொள்ள முடியும். நம்ம பயிற்சி எடுத்தா அவரை புரிஞ்சிக்க முடியாது. அவருடைய அனுகிரகம். நம்ம நேற்று என்ன பார்த்தோம்? நம்ம ரெண்டு விஷயம் இம்பார்ட்டன்ட். நவவித பக்தி, அந்த பக்தி லதா பீஜை வந்து பார்த்தீங்கன்னா 9 நிலைகள் கொண்டது. ஸ்ரத்தா, சாது, தங்கா, பஜன, கிரியா அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நம்ம அந்த பீஜையை வந்து நல்லா வளர்க்கணும்னா அதுக்கு என்ன வேணும்? ஸ்ரவணம், கீர்த்தனம் வேணுன்றதை பார்த்தோம் இல்லையா? அது எப்படி பண்ணணும்? பக்தர்களோட சேர்ந்து பண்ணணுன்றதை பார்த்தோம் இல்லையா? தூய பக்தர்களோட சவகாசத்துல பக்தி பண்ணணும். அதுக்கும் அவருடைய அனுகிரகம் வேணும். கிருஷ்ணருடைய அனுகிரகம் இல்லாமல் நம்மளால பக்தி பண்ண முடியாது. ஹரே கிருஷ்ணா. माता जी पढ़ी मैं। நான் படிங்க. हेलो माता जी। हरे ஹரே कृष्ण। கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா படிங்க மாதாஜி. 11 1 2 ரெண்டு படிச்சிட்டுமே। இல்ல, ரெண்டு மாத்திரம் படிங்க மாதாஜி. श्री भगवान उवाच। மாதாஜி ரெண்டாவது படிங்க மாதாஜி. हाँ माता जी। ரெண்டாவது. 11 2 वन। ஆமா மாதாஜி. ओके। न मे विदुसुरगणाः प्रभवं न महर्षयः। अहम् अहम् आदिः देवानां महर्षीणां च सर्वशः। हरे कृष्ण। மாதாஜி 11வது அத்தியாயம். ஓகே. பவாய பாயாயோ ஹி இது வேற பூதானாம் ஸ்லோகம் விபௌ 11 2 வேற. விஸ்வரசோ மயா த்வக கமல பத்ரக்ஷ மகாத்மியாம் அபி சாவ்யயம். ஸோ தாமரை கண்களை உடையவரே, ஒவ்வொரு உயிர் வாழியின் தோற்றம் மற்றும் மறைவினை பற்றி உம்மிடமிருந்து விவரமாக கேட்ட நான் தற்போது உமது அழிவற்ற பெருமைகளை உணர்ந்துள்ளேன். ஸோ இங்க என்ன சொல்றாரு? ஒவ்வொரு உயிர் வாழியின் தோற்றத்தை பற்றியும் மறைவை பற்றியும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா நீங்கள் தான் எல்லாத்தையும் படைக்கிறீங்க, காக்குறீங்க, அழிக்கிறீங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நேத்து வந்து உங்களுடைய வைபவங்களை சிறு உதாரணமாக தான், சிறு பொறியின் உதாரணமாக தான் பார்த்து கேட்டேன். ஓகேவா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அழிவற்ற பெருமைகளை அதனால உணர்ந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ஸோ கிருஷ்ணரே புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள்ன்றதுல அவருக்கு வந்து அர்ஜுனனுக்கு எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அவர் தான் வந்து எல்லா காரணக்கும் காரணமாக இருக்கிறாரு. அவர் தான் வந்து மூலமும் ஆதாரமாக இருக்கிறாரு. அவரால் தான் இந்த பிரபஞ்சம் எல்லாம் வந்து சஸ்டெயின் ஆகிட்டு வாழ்ந்துட்டு இருக்குது. அதாவது ஆம், புவியீர்ப்பு சக்தியால் வந்து எல்லா இருக்கிற இடத்துல நிலையாக இருக்கு இல்லையா? அது கிருஷ்ணரால தான், கிருஷ்ணருடைய சக்தினால தான் அப்படின்றத சொல்கிறார்.
ஓகேவா? அவர் எல்லா இடத்துலையும் வியாபிச்சிருக்காரு. அவருடைய செல்வ வளங்கள் வந்து கணக்கிலற்றது. மாதாஜி 11வது அத்தியாயம் 3வது ஸ்லோகம் மாதாஜி. किमतति एवम् एतत् आत्मानं परमेश्वर द्रष्टुम् इच्छामि ते रूपम् ऐश्वरं पुरुषोत्तम। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. ஸோ உத்தம புருஷரே, உன்னத உருவே, நான் தங்களை தங்களுடைய உண்மை நிலையில் என் முன் காண்கின்றேன். ஸோ இப்போ வந்து நீங்கள் வந்து அசலான வடிவத்தில் பார்த்துட்ருக்கேன் உங்களை. ஓகேவா? அதாவது 2 கை ரூபத்தில் வந்து உங்களை நான் இப்போ பார்த்துட்ருக்கேன். எனக்கு இப்போ என்ன வேணும்னு பார்த்தீங்கன்னா, தங்களை பற்றி தாங்களே விளக்கியபடி போன அத்தியாயத்தில் பார்த்தோம். அவருடைய வைபவங்கள் எல்லாத்துலேயும் வந்து பெஸ்ட்டாக அவர் இருக்கார் இல்லையா? இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்கு தாங்கள் எவ்வாறு உட்புகுந்து உள்ளீர் என்பதை காண நான் விரும்புகின்றேன். என்ன சொல்றாரு? இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்குள் ஏன்னா எல்லா இடத்துலையும் வியாபிச்சிருக்கோன்னு சொல்றேன் இல்லையா? இதில் வந்து நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு பார்க்கணும், எனக்கு விருப்பமாக இருக்கு. உமது அந்த ஐஸ்வர்ய ரூபத்தினை காண நான் ஆவலுடன் இருக்கிறேன். ஸோ அதனால எனக்கு அந்த ஐஸ்வர்ய ரூபத்தை காமிங்கன்னு அப்படின்னு கேட்குறேன். ஓகேவா? பரமேஸ்வரா மற்றும் புருஷோத்தமா என்று கிருஷ்ணரை வந்து இங்க அழைக்கிறார். ஓகேவா? ஹம், எல்லாத்தையும் வந்து அவர் வந்து படைக்கிறார். படைத்து அவருடைய கண்ட்ரோல்ல வச்சிருக்கார். அவர் தான் வந்து உத்தம புருஷர், உயர்ந்தவர். அதனால புருஷோத்தமர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். பரமேஸ்வரா, அவரை விட உயர்ந்தவர் வேறு யாரும் இல்லை. நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கணும். இந்த அத்தியாயத்துல அர்ஜுனனுக்கு வந்து சந்தேகம் எதுவும் இல்லை, தெளிவா இருக்காரு. இருந்தாலும் ஏன் வந்து உங்களுடைய வைபவங்களை காமிங்க, உஷ்வரூபத்தை காமிங்கன்னு கேட்குறாருன்னா நமக்கோசம். நாளைக்கு வந்து யாராவது வந்து நான் தான்ப்பா கிருஷ்ணர்ன்னு அப்படின்னு யாருக்கையாவது வந்து நம்ம கிட்ட வந்து சொன்னாங்கன்னா போலிக்கும் அசலுக்கும் வந்து வித்தியாசம் தெரிஞ்சுக்கணுன்றதுக்கோசம் இந்த கேள்விகளை கேட்குறாரு. ஓகே. ஸோ கிருஷ்ணரின் தெய்வீக தன்மைகள் அனைவருக்கும் காமிக்கிறதுக்கோ அதை நிலைநாட்டுறதுக்கோசம் தான் அர்ஜுனன் கேட்குறாரு. மற்றவர்களிடம் நம்பிக்கை ஊட்டுவதற்காகவும் எதிர்காலத்தில் அளவுகோலை நிர்ணயிப்பதற்காகவும் கிருஷ்ணரின் கூற்றை நிரூபிக்கவும். ஸோ இதெல்லாம் எதுக்கு? இதை வந்து இப்போ வந்து நான் வந்து சொல்கிறேன் உங்கள் கையில், நான் இத்தனை நாள் கிளாஸ் எடுத்தேங்க, நான் தாங்க கிருஷ்ணர், நான் தான் கடவுள், நான் தான் உண்மையான ஆன்மீக குருன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? நம்பக்கூடாது. எங்கப்பா உன்னோட விஸ்வரூபத்தை காமிங்கன்னு சொல்லிட்டு கேட்கணும். சரியா? நான் கடவுள் வந்து நான் உங்கள் கையில் சொன்னேன், நீங்கள் என்ன கேட்கணும்? நான் வந்து பொய்யா உண்மையான்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்கு, சரி ஜி கொஞ்சம் உங்களோட விஸ்வரூபத்தை காமிங்கன்னு கேட்கணும். கிருஷ்ணர் வந்து அர்ஜுனன் கேட்டாருன்றதுக்கோசம் இருந்த இடத்துல அவரும் இருந்தார். அந்த விஸ்வரூபத்தை, பிரம்மாண்டமான விஸ்வரூபத்தையும் காமிச்சாரு. ஸோ இதில் வந்து நம்ம வித்தியாசம் பண்ணணும். எல்லாரையும் ஏற்றுக்கக்கூடாது, குருவை எல்லாரையும் ஏற்றுக்கக்கூடாது. உண்மையான குருவுக்கும் பொய்யான குருவுக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. இதை நமக்கும் சொல்லியிருக்காரு. நமக்கு வரக்கூடிய பின்னாடி வரக்கூடிய சந்ததியினருக்கும் அவருக்குன்னு தனியாக ஒரு இச்சை இல்லை. அவர் வந்து அந்த விஸ்வரூபத்தை பார்க்கணுன்ற ஒரு தனிப்பட்ட விருப்பம் அர்ஜுனனுக்கு இல்லவே இல்லை. ஓகேவா? ஸோ இதெல்லாம் நமக்கோசம்தான், நம்ம ஏமாறக்கூடாதுன்றதுக்கோசம் தான் கேட்குறேன். ஹரே கிருஷ்ணா. मन्यसे यदि तच्छक्यं मया द्रष्टुम् इति प्रभो योगेश्वर ततो मे त्वं दर्शयात्मानम् अव्ययम्। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. அப்புறம் இங்கே ஒரு பணிவான விஷயத்தை பார்க்கலாம் நம்ம. உமது விஸ்வரூபத்தை என்னால் பார்க்க முடியும் என்று தாங்கள் நினைத்தால் எம்பெருமானே, எல்லா யோக சக்திகளின் இறைவனே, அந்த எல்லையற்ற விஸ்வரூபத்தை எனக்கு காட்டி அருளும். ஸோ உங்களால் என்னால் பார்க்க முடியும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை தயவு செய்து காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். நீ என் ஃப்ரெண்டுடா, நான் வந்து நீங்கள் வந்து எனக்கு ஒரு தேரோட்டி அந்த மனப்பான்மையெல்லாம் இல்லை. நீங்கள் நினச்சிங்கன்னா எனக்கு வந்து அதை காமிங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். பிரபோ, திறன், வலிமை மற்றும் சக்தி உடையவர் கடவுள் இல்லையா? யோகேஸ்வரா, எல்லையற்றவர் என்ற போதிலும் கருணையினால் அவரே விரும்பினால் வெளிக்காட்ட முடியும். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம வந்து டிமாண்ட் பண்ண முடியாது. நம்ம வந்து கோயிலில் போயிட்டு, அப்பா நான் 10 தேங்காய் உடைக்கிறேன், எனக்கு இந்த வேலையை பண்ணி கொடுங்க, அதை 4 விளக்கு ஏற்றுறேன், இதை பண்ணி கொடுங்க, அப்படி பண்ணி கொடுங்கன்னு ஒரு விண்ணப்பம் போட்டுட்டு வரும். நம்மளது எல்லாம் வந்து பிஸ்னஸ் தான் இல்லையா? கடவுளை ஏதோ வந்து ஆர்டர் சப்ளையர் மாதிரி, ஹோட்டலில் இருக்கிற சர்வர் மாதிரி நினச்சிட்டு எனக்கு இது வேணும் அது வேணும்னு ஆர்டர் பண்ணிகிட்ருக்கோம். அப்படியெல்லாம் இல்லவே இல்லை. கடவுள் வந்து உத்தமமானவர், உன்னதமானவர், உயர்ந்தவர் இல்லையா? அவர் ஒரு யோகேஸ்வரா. அவர் வந்து பார்த்திங்கன்னா அவரோட கருணையினால தான் எல்லாமே நடக்குது இல்லையா? நீங்கள் எவ்வளோ அளவுக்கு பணிவாக செய்கிற, நீங்கள் விரும்பினா எனக்கு காமிங்க அப்படின்றத வந்து நம்ம
பணிவினை வந்து அர்ஜுனன் கிட்ட கற்றுக்கணும். ஸோ இந்த உயிர் வாழினங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆம், எல்லைக்கு உட்பட்டது. எல்லா செயல்களும் செஞ்சாலும் அதுக்குன்னு ஒரு எல்லை இருக்குது இல்லையா? பட் கிருஷ்ணர் அப்படி இல்லை, எல்லையற்றவர் இல்லையா? அவருக்கு அளவுகோல் இல்லை. இந்த இடத்துல கிருஷ்ணர்கிட்ட வந்து அர்ஜுனன் வந்து ப்ளீஸ் பண்ணுறார். ஓகேவா? ஸோ நம்ம இதை எப்படி ப்ளீஸ் பண்ண முடியும்? அதுக்கு சரணாகதி ஆக முடியும். சரணாகதி ஆனாதான் அவருடைய மன ஊகங்கள் வச்சு நம்ம அவருடைய பலத்தை வந்து புரிஞ்சுக்க முடியாது. சரணாகதி ஆன பிறகு அவருடைய எல்லையற்ற வைபவங்களால ஒருத்தரால புரிஞ்சுக்க முடியும். ஸோ பூரணமாக சரணடைந்து பக்தி தொண்டில் ஒருவன் ஈடுபடாத வரையில் தன்னை வெளிப்படுத்துவதற்கான அவசியம் கிருஷ்ணருக்கு இல்லை. ஓகேவா? அவர் என்ன, நம்ம பிரார்த்தனை பண்ண இந்தா இது வேணும் அது வேணும்னு கேட்டா கொடுத்துடுவார். ஆனா அவர் ஃபுல்லா தன்னை வெளிக்காட்டிக்கணுன்ற அவசியம் இல்லை. எப்போ ஒருத்தன் முழுமையா வந்து சரணடைஞ்சாரோ, சரணடைந்த ஆத்மாக்கள் தான் வந்து தன்னை வெளிப்படுத்தினார். அது மாதிரி தன் வாழ்க்கைய தன்னையும் வந்து சரணடைஞ்சவர் யாரு? நம்மளுடைய ஜெகத்குரு அபயச்சரன் ஸ்ரீலம் பிரபுபாதா இல்லையா? எல்லையற்ற நபர் தன்னை தானே வெளிப்படுத்தும் போது அத்தகைய எல்லையற்ற கருணையினால் அவரது எல்லையற்ற தன்மையை புரிந்து கொள்ள முடியும் இல்லையா? அவருடைய கருணை இல்லாம யோசிச்சு பாருங்க. பிரம்மாண்டமான கோயில்களை வந்து கட்டினார் இல்லையா? அவர் அன்னைக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு நமக்கு வந்து இந்த பகவத்கீதையும் இல்லை, நம்ம கையில மகாமந்திரமும் இல்லை இல்லையா? ஸோ அவரு கருணையானவர் கிருஷ்ணர். அவருடைய சிஷ்யன் श्रीभगवानुवाच पश्य मे पार्थरूपाणि शतशोत सहस्रशः नानाविधानि दिव्यानि नानावर्णाकृतीनि च हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிதாவின் மகனே, எனது அன்பு அர்ஜுனா, லட்சக்கணக்கான வடிவில் பலதரப்பட்ட நிறத்துடன் தோன்றும் எனது பல வகையான திவ்ய ரூபத்தினை, எனது வைபத்தினை இப்போது நீ காண்பாயாக. ஸோ இங்க என்ன சொல்றாரு? பலதரப்பட்ட நிறத்துடன் பல வகையான திவ்ய ரூபத்தினை இப்போது நீ என்னுடைய ரூபத்தை பாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? இப்போ வந்து இதே ஸ்லோகத்துல பல வகையான திவ்ய ரூபத்தை இந்த நம்ம ஸ்லைட்ல பாக்குறோம் இல்லைங்களா? திவ்ய ரூபத்தை காமிக்கிறாரு. தோன்றி மறையக்கூடியது. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த விராட் ரூபம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பௌதீக உலகத்துக்கு சம்பந்தப்பட்டது, ஆன்மீக உலகத்துக்கு அல்லன்றதை புரிஞ்சுக்கணும். ஆன்மீக வானில் நித்தியமாக நிலை பெற்று உள்ளது அல்ல, சாதாரண மனிதர்கள் காணக்கூடியது அல்ல. நம்மளால சாதாரணமா எல்லாராலையும் இதை வந்து பார்க்க முடியாது, அதை நல்லா புரிஞ்சுக்கணும். அது கூட வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனனுக்கு தெய்வீக கண்களை கொடுக்க போறார். அது பின் வரக்கூடிய ஸ்லோகங்கள்ல வந்து பார்க்குறோம். ஓகேவா? ஸோ இது வந்து இந்த நம்பிக்கை இல்லாதவங்க சில பேர் இருப்பாங்க இல்லையா? அதாவது இப்போ என்ன கேட்டாரு, இதெல்லாம் படைச்சது நீங்க தான் சொல்றீங்க, இதுக்குள்ள நீங்க உட்புகுந்து இருக்கீங்கன்னு சொல்றீங்க, அதை காமிங்கன்னு தான் அர்ஜுனனுடைய கேள்வி. இதுல பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் இந்த உருவம் வந்து பாத்தீங்கன்னா பூலோகத்துல இருந்து பூமியில இருந்து ஆகாயம் வரையும் வந்து அகண்டு விரிந்து இருக்குது இல்லையா? இதுக்குள்ள எல்லா பொருட்களையும் அவர் பார்க்கிறார். இந்த இருக்கக்கூடிய அந்த கிரகநிலை அமைப்பு, சோலார் சிஸ்டம், கேலக்ஸி எல்லாத்தையும் அதுக்குள்ளேயே அவருக்குள்ளேயே பார்க்குறாரு. ஸோ இது வந்து உண்மையான ரூபம் அல்ல, திவ்யமானது அல்ல. இது வந்து பார்த்தீங்கன்னா இமேஜினரி ஃபார்மு. இந்த பௌதீகத்தில் மாத்திரம்தான் இந்த உருவத்தை பார்க்க முடியும். ஹரே கிருஷ்ணா. पश्यादित्यान् वसून् रुद्रान् अश्विनो मरुतस्तथा बहून् यदृश्च पूर्वाणि पश्याश्चर्याणि भारत। हरे ஹரே कृष्ण। கிருஷ்ணா. பரதர்களில் சிறந்தவனே, ஆதித்யர்கள், வசுக்கள், ருத்ரர்கள், அஸ்வினி குமாரர்கள் மற்றும் இதர தேவர்கள் அனைவரும் இங்கே பார். இதற்கு முன்பு யாரும் கண்டிராத கேட்டிராத பல ஆச்சரியமான விஷயங்களை பார். இப்ப என்ன சொல்றாரு கிருஷ்ணர்? போன ஸ்லோகத்துல இருந்து பேச ஆரம்பிச்சார் இல்லையா? ஸோ அவருடைய திவ்ய ரூபத்தோடைய தன்மையை பத்தி சொன்னார். இப்ப அந்த விராட் ரூபத்துக்குள்ள யார் யார் இருக்காங்க? நம்ம நேற்று பார்த்தோம், 12 ஆதித்யர்கள், 8 வசுக்கள், 11 ருத்ரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரையும் எனக்குள்ள பாருப்பா, தேவர்கள் எல்லாரும் எனக்குள்ள தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுவரையும் நீ வந்து இதை பத்தி கேட்டும் இருக்க மாட்ட, பார்த்தும் இருக்க மாட்ட. இது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான விஷயங்கள். ஏன்னா நிறைய தேவர்களும் ரிஷிகளும் முனிகளும் வந்து இதை பார்க்கணும்னு ஏந்திட்டு இருக்காங்க. ஓகேவா? ஸோ இதற்கு முன் எந்த மனிதனும் கண்டிராததை கேட்டிராததை நீ காண்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இங்க வந்து कथं जगत्कृष्णं
पश्चात् सचराचरं मम देहे गुडाकेश यच्छान्य द्रष्टुम् इच्छसि। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணன். இங்க வந்து அர்ஜுனனுடைய வைபகம் பாருங்க. அவர் உட்கார்ந்த இடத்துல இருந்தே எல்லாத்தையும் பார்க்கறார். நம்மளா ஒரு திவ்ய தேசத்துக்கு போனோம்னா மூட்டையை கட்டிக்கிட்டு வண்டியை பிடிச்சிட்டு கிளம்பணும். இவர் பாருங்க, அர்ஜுனா நீ பார்க்க விரும்புவை அனைத்தையும் எனது இந்த உடலில் உடனடியாக பார், இப்பவே பாருன்னு அப்படின்றார். ஓகேவா? இதுல இருந்து என்ன தெரியுது, அவரு ஆக்டிங் பண்ணல. நம்ம மூவில எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தரே வந்து 2 பேரா 3 பேரா வந்து ஆக்ட் பண்ணுவாங்க. அப்போ அந்த சீரை எப்படி கிரியேட் பண்ணாங்க? ஒரு வேஷத்துல நடிச்சுட்டு இன்னொரு கதாபாத்திரத்துக்கு வேஷம் போட்டு நடிக்கும்போது அந்த சீனை வந்து அட்டாச் பண்றாங்க, ஒட்டுறாங்க இல்லையா? அப்படிதான் வந்து ரூபங்களை இங்க எடுத்து பண்றாங்க. ஆனா அவர் அப்படி இல்லை. இந்த உடலில் உடனடியாக நீ இப்ப கேக்குற. ஓகே, ஸோ இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா தெரியும், அர்ஜுனனும் கிருஷ்ணரும் இங்க இருக்காரு. அவரு விஸ்வரூபத்துல ஒரு சைட்ல தான் காமிக்கிறார். அவர் மறைஞ்சிட்டு அந்த விஸ்வரூபத்தை காமிக்கல. ஓகேவா? ஓகே. இப்போது நீ விரும்பியவை மட்டுமில்லை, நீ ஆசைப்பட்டது இல்லை, எல்லாத்தையும் நான் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். எதிர்காலத்தில் நீ எதையெல்லாம் காண விரும்புவாயோ அவன் அனைத்தும் இந்த விஸ்வரூபம் உனக்கு காட்டும். அதாவது என்ன இங்க குறிப்பா சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த போர்ல வந்து யார் சண்டை போட்டு ஜெயிக்க போறாங்க எல்லாத்தையும் அவர் காமிச்சு கொடுத்துடுறார் இல்லையா? அவை அனைத்தும் இந்த விஸ்வரூபம் உனக்கு காட்டுமா. அசைகின்ற அசையாதவை அனைத்தும் ஒரே இடத்தில் இங்கே முழுமையாக உள்ளன. இதுக்குள்ள வந்து ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம்? ஆதித்யர்கள் எல்லாரையும் பார்த்தோம். இப்போ வந்து என்ன, இந்த சண்டை என்ன ஆக போறதுன்றதையும் பார்க்க பாரு. அது மாத்திரம் இல்லை, அசைவன அசையாத எல்லாத்தையும் ஒரே இடத்துல பாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ அனைத்தையும் இந்த விஸ்வரூபத்துல உன்னால பார்க்க முடியும். கடந்த காலம் எதிர்காலம் பார்க்க முடியும். பஷ்ய கடந்த 3 பதங்களில் 4 முறை கூறப்பட்டுள்ளது. பஷ்யன்னா அந்த 4 ஸ்லோகத்துல வந்து லாஸ்ட் ஸ்லோகத்துல ரிப்பீட் பண்ணியிருக்காங்க அந்த வார்த்தை. கிருஷ்ணருடைய கருணையினால் அசாத்தியமானவைகளையும் சாத்தியமானதாகும் இல்லையா? முடியாததை கூட முடிச்சு கொடுப்பவர் தான் வந்து கிருஷ்ணர் இல்லையா? அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ இவர் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல உட்காந்துட்டே அர்ஜுனன் எல்லாத்தையும் பார்த்துடுறார் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. न तु मां शक्यसे द्रष्टुम् अनेनैव सच्चशुषा दीप्यं ददामि इत्ते चक्षुषुः पश्य मे योगम् ऐश्वरम्। हरे कृष्ण। ஹரே சக்ஷுஷுக இங்க வந்து பாத்தீங்கன்னா ஞான பார்வையை கொடுக்கிறாரு. ஆனால் உன்னுடைய தற்போதைய கண்களால் என்னை நீ காண முடியாது. எனவே நான் உனக்கு திவ்யமான கண்களை தருகின்றேன். எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை நீ பார். என்னுடைய ஐஸ்வர்யத்தை நீ பார்க்கணுன்னா இப்ப இருக்கக்கூடிய புலன்களை வச்சு நீ பார்க்க முடியாது. ஏன்னா இந்த ஜட உலகத்துல இருக்கக்கூடிய புலன்கள் வந்து குறைபாடு ஆனது இல்லையா? அதனால இந்த தெய்வீக கண்களையும் தெய்வீகமான கண்களையும் நான் கொடுக்குறேன். அப்போ வந்து உன்னால என்ன பார்க்க முடியும். அதாவது நம்ம வந்து சில எக்ஸிபிஷனுக்கு சயின்ஸ் எக்ஸிபிஷனுக்கு போகும்போதோ சில மூவிக்கு 2.0 தானே, அந்த மூவிக்கு எல்லாம் போகும்போது நமக்கு என்ன கொடுத்தாங்க? ஒரு கண்ணாடி கொடுத்தாங்க இல்லையா? போகும்போது கண்ணாடி கொடுத்தாங்க, வரும்போது அதை வாங்கி வச்சுக்கிட்டாங்க. அது மாதிரி ஒரு சினிமாவோ ஒரு எக்ஸிபிஷன் பார்க்கறதுக்கு ஒரு கண்ணாடி வேணும்னு விஸ்வரூபத்தை பார்க்கறதுக்கு என்ன வேணும்? திவ்யமான ஞான கண்கள் வேணும் இல்லையா? ஆன்மீகமான கண்களை வந்து கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு கொடுத்தார். தெய்வத்தை காண ஒருவருக்கு திவ்யமான கண்கள் வேண்டும். அது பகவான் திருப்தி அடைந்து அவரே விரும்பினால் தான் கிடைக்கும். அது எங்கேயோ கடையில் விற்கிறது இல்லை. 10 ரூபாய் 20 ரூபா கொடுத்த நம்ம திருநா கடையில் போனால் கண்ணாடி கூலிங் கிளாஸ் போட்டு வச்சுப்போம் இல்லையா? அது மாதிரி இல்லை. கிருஷ்ணர் விருப்பப்பட்டா தன்னுடைய பக்தர்களுக்கு அது கொடுப்பாரு. ஓகேவா? ஸோ இந்த திவ்யமான நிலையில இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு வந்து கிருஷ்ணர் இதை கொடுக்குறாருன்றத புரிஞ்சுக்கணும். ஓகேவா? அர்ஜுனனுக்கும் கிருஷ்ணருக்கு இருக்கக்கூடிய உறவை நம்ம புரிஞ்சுக்கணும். நண்பர்கள், உறவினர்கள். அதுக்கு பிறகு என்ன, பொறாமை இல்லை அர்ஜுனனுக்கு. அதனால அவர் என்ன பண்ணாரு? இந்த பகவத்கீதை இட்ஸ் எ கிரேட் சயின்ஸ். இது வந்து சாதாரண சென்டிமெண்ட் ஸ்டோரி புக் இல்லை, இது வந்து கிரேட் சயின்ஸ். இதை வந்து அவருக்கு சொல்லி கொடுக்குறாரு. ஓகேவா? அதனால வந்து இந்த உயர்ந்த ஞானத்தை பெற்றார். ஸ்ரீமத் பாகவத்தில் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து மாடு மேய்க்கும் சிறுவர்களோட விளையாடிட்டு இருக்கார் இல்லையா? அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து முழு முதல் கடவுள்ன்றது தெரியாது. அட்லீஸ்ட் இப்பயாவது அர்ஜுனனுக்கு நடுவில் தெரியுது
இல்லையா? அதனால தான் அவர் மன்னிப்பு கேட்பார். அச்சச்சோ, நான் வந்து என் நண்பன் சொல்லிட்டு ஒரே தட்டில் சாப்பிட்ருக்கோம், உன்னை வந்து தமாஷா எல்லாம் சீண்டி பேசியிருக்கிற, ஆ, ஒரே பருக்கையெல்லாம் படுத்திருக்கோம் அப்படியெல்லாம் வந்து புரிஞ்சுக்கிட்டு பேசுறாரு. ஆனால் அதே பாகவதம் எடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கோபிகள் கோபஸ்திரிகளுக்கு யாருக்குமே தெரியாது இவர் வந்து முழுமுதற் கடவுள்னு சொல்லிட்டு. அப்படி சொன்னா கூட யாரும் நம்ப மாட்டாங்க. ஏன்னா கிருஷ்ணருடைய கதாபாத்திரம் அப்படி. ஓகே, அந்த இடத்துல. ஓகேவா? ஸோ அவங்க எல்லாம் வந்து நண்பனா தான் பார்க்கறாங்க. ஸோ திருப்பி திருப்பி ஞாபகம் வச்சுக்கணும். அர்ஜுனன் ஏன் கேள்வி கேட்குறாரு? நம்மளும் நமக்கு அடுத்து வரக்கூடிய சந்ததியினர்கள் வந்து ஏமாறக்கூடாது. அந்த ஒரு காரணத்துக்கோசம் தான் வந்து அர்ஜுனன் வந்து இந்த விஸ்வரூபத்தை காமிக்க சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. सञ्जय उवाच एवमुक्त्वा ततो राजन् महायोगेश्वरो हरिः दर्शयामास पार्थाय परमं रूपम् ऐश्वरम्। हरे कृष्ण। மாதாஜி இது படிச்சிருங்க மாதாஜி. 12 வரையும் படிங்க மாதாஜி. மாதாஜி, மாதாஜி, சஞ்சய். அது ம் 10, 11, 12 படிங்க. படிச்சிட்டுமா? 10, 11 படிச்சிட்டுமா? ஓகே. ம். अनेक वक्त्र नयनम् अनेकाद्भुत दर्शनम् अनेक दिव्याभरणम् दिव्यानकेतोत्य अत्केतोतत्यात्यायुधम् दिव्यमाल्याम्बरधरम् दिव्यगन्धानुलेपनम् सर्वाश्चर्यमयम् देवम् अनन्तम् विश्वतोमुखम्। हरे कृष्ण। சஞ்சயன் கூறினான், மன்னா, இவ்வாறு கூறிய பின்னர் எல்லா யோக சக்திகளும் இறைவனாக விளங்கும் முழுமுதற் கடவுள் தமது விஸ்வரூபத்தை அர்ஜுனனுக்கு காட்டினார். ஸோ இப்போ இந்த விஸ்வரூபத்தை அர்ஜுனனுக்கு காமிக்கிறார். ஓகேவா? அதுக்கு அடுத்த ஸ்லோகத்துல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த விஸ்வரூபத்தில் என்னெல்லாம் இருந்துச்சுன்றதை நம்ம பார்க்க போறோம். அநேக கண்கள் இருந்துச்சு, அநேக வாய்கள் இருந்துச்சு. ஸோ அந்த தரிசனம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான தரிசனமா இருந்துச்சு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா பல அற்புதமான தெய்வீகமான ஆபரணங்களை வந்து அணிவி அணிந்து இருந்தார். ஓகேவா? அங்க அது மாதிரி இல்லாம பல கைகள் இருந்துச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா பலதரப்பட்ட ஆயுதங்களை வந்து அவர் தாங்கி இருந்தாரு. தெய்வீகமான மாலைகளை வந்து ஆடைகளை வந்து அவர் அணிஞ்சிருந்தாரு. அவருடைய உடல்ல வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு திவ்யமான வாசனை பொருட்கள் வந்து பூசப்பட்டிருந்துச்சு. அவை அனைத்தும் அற்புதமாகவும் பிரகாசமாகவும் எல்லையற்றதாகவும் எங்கும் பரவி காணப்பட்டது. ஸோ இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க கடவுளுக்கு உருவம் இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு, ஆர்வவாதிகள் இல்லையா? இப்போ யோசிச்சு பாருங்க, எப்படி வந்து ஒரு கை கால் இருக்கக்கூடிய மனுஷனுக்கே வந்து அவன் என்ன பண்றான், குளிச்சுட்டு சென்ட் போட்டுப்பான், ட்ரெஸ்ஸை போட்டுப்பான், ஆமா, செயினை போட்டுப்பான், வாட்சை போட்டு தன்னை அலங்கரிக்கிறதுக்கு என்னென்னமோ போட்டுக்கிறார். அது மாதிரி தான் கடவுள் பார்த்தீங்கன்னா உருவம் இல்லைன்னா எப்படி வந்து இந்த வஸ்திரங்களை போட்டுக்க முடியும், ஆபரணங்களை தரிக்க முடியும், மாலைகளை வந்து அணிந்து கொள்ள முடியும்? இதுல இருந்து என்ன தெரியுது? அவருக்கு உருவம் இருக்குன்றத வந்து மனிதர்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த பிக்சர்ல பார்க்கலாம், அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அநேக கண்கள் இருக்குது. ஏன்னா பல உருவம் எடுத்திருக்கார். அதனால அநேக கண்கள், வாய்கள், கைகள், இல்லையா? ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா பல தரப்பட்ட வண்ண ஆடைகளை, இல்லையா, வண்ண ஆடைகளை, ஆபரணங்கள், மலர் மாலைகள் அணிந்திருக்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த பிக்சர்ல பாருங்க, அவர் கையில வந்து பலவிதமான ஆயுதங்கள் இருக்கு. அஹ், ஒவ்வொருத்தரும் ஒரு மாலைகளை அணிவிந்திருக்காங்க. அது வந்து தெய்வீக மாலைகள். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து திவ்யமான ஆயுதங்கள் மற்றும் திவ்யமான வாசன பொருட்களை விட இருக்கக்கூடிய ரூபம். ஓகே. அற்புதமாகவும் பிரகாசமாகவும் எல்லையற்றதாகவும் எங்கும் பரவி காணப்பட்டது. ஸோ நம்ம ஏற்கனவே சொன்னோம், பூமியிலிருந்து ஆகாயம் வரைய உயர்ந்திருந்துச்சு இல்லையா? ஹைட்டில் வந்து இவ்வளோ அளவுக்கு இருந்துச்சு, அகலத்தில் வந்து ஃபுல்லாக இருந்துச்சு. நம்மளால இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டயக்ராம் வரையணுன்னு 2 டைமென்ஷனல் வியூ, இப்படி பார்த்தா எப்படி இருக்கும், அப்படி பார்த்தா எப்படி இருக்குன்ற மாதிரி வரைவோம். இது வந்து நம்மளால நம்மளுடைய நாலேஜை லிமிட் பண்ணுது இல்லையா? நம்மளுடைய அறிவுக்கு உட்பட்டது எவ்வளோ தெரியுமோ அதை தான் வந்து இங்கே காமிக்க முடியுது. பட் அவர் வந்து பிரம்மாண்டமாக எல்லா திசைகளிலும் பரவி இருந்தாரு. ஓகே. ஹரே दिवि सूर्यसहस्रस्य भवेतुगपत् उत्थिता
यदि भासदृश्यते सा स्यात् भासस्तस्य महात्मनः हरे ஸோ இங்க कृष्ण। என்ன சொல்றாரு பாருங்க, ஒருவேளை ம், பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே சமயத்தில் உதயமானால் அந்த பரமபுருஷனுடைய விஸ்வரூப ஜோதிக்கு சமமாகலாம். ஒருவேளைன்னு சொல்றாங்க, சமமாகுதுன்னு கூட சொல்லல. அப்படின்னா என்ன அர்த்தம்? லட்சக்கணக்கான சூரியன்கள் எல்லாம் நம்மளால பாருங்க, இந்த உச்சி வெயில்ல சூரியனை நாம இப்படி பார்க்கவே முடியாது இல்லையா? ம், யோசிச்சு பாருங்க எவ்வளவு அளவுக்கு பிரகாசம் இருக்கும். லட்சக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான என்ன லேக்ஸ் இல்லையா? அவ்வளோ சூரியன்கள் வந்து ஒரே சமயத்துல வந்து சேர்ந்த எப்படி அங்க பிரகாசம் இருக்குமோ அந்த அளவுக்கு அவர்கிட்ட இருக்கு. அந்த பிரகாசம் இருக்குன்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த பிக்சர் அதுதான் காமிச்சிருக்காங்க. ஓகே. तथैकस्थं जगत्कृष्णं प्रविभक्तमेकदा अपश्येयत्पदे चेयत् देवदेवस्य शरीरे पाण्डवस्तदा हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. ஸோ அச்சமயத்தில் இறைவனுடைய விஸ்வரூபத்தில் பற்பல ஆயிரங்களாக பிரிந்திருக்கும் அகிலத்தின் பல்வேறு விஸ்தாரங்களை எல்லாம் ஒரே இடத்தில் அர்ஜுனனால் காண முடிந்தது. ஸோ பல இடத்துல விரிவி அவருடைய சக்திகள் எல்லாத்தையும் இந்த விஸ்வரூபத்தால அவர் அர்ஜுனன் பார்க்குறாரு. ஓகே. சிறப்பு பார்வை என்னன்னு பார்த்தீங்கன்னா அர்ஜுனனுக்கு மட்டுமே கொடுத்ததால் அவரால் காண முடிந்தது. நம்ம எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதே யார் யாரும் பார்த்துட்டு இருக்காங்க. சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரருக்கு சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இந்த இடத்துல வந்து அர்ஜுனன் பார்க்கறாரு. இதை வந்து வர்ணிச்சிட்டு இருக்கக்கூடிய சஞ்சயனும் வந்து பார்த்துட்டு திருதராஷ்டிரருக்கு சொல்றாரு. இதே சமயத்துல நம்ம என்ன பண்ணோம், இந்த வார்த்தைகளை கொண்டு நம்ம இமேஜின் பண்ணிக்கணும். ஒரு உருவம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமியிலேருந்து ஆகாயம் வெறிய பிரம்மாண்டமாக இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா பல பல வண்ணங்களாக இருக்கக்கூடிய உடைகளை அணிந்து கொண்டு பல கண்கள், அநேக வாய்கள், வயிறுகள், கைகள், மலர் மாலைகள்லாம் தரிச்சு இருக்கக்கூடிய ஒரு உருவத்தை நம்ம வந்து இமேஜின் பண்ணி நம்ம கண்ணு முன்னே எடுத்துட்டு வரணும் இல்லையா? ஓகே. ஹரே கிருஷ்ணா. ततः स विस्मयाविष्टो हृष्टरोमा धनञ्जयः प्रणम्य शिरसा देवं कृताञ्जलिरभाषत हरे कृष्ण। அர்ஜுனன் பார்த்தீங்கன்னா அந்த ரதத்தில் உட்காந்துட்டு இவர் எல்லாத்தையும் ஃபுல்லாக பார்க்குறார். நம்ம நம்ம ஒவ்வொரு அண்டங்கள் இருக்குது. ஒரு அண்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நீரால் ஆனது, ஒன்று மண்ணால் ஆனது, இல்லையா ஒன்று வந்து நெருப்பால் ஆனது. இங்கே பார்த்தீங்கன்னா அந்தந்த உயிரினங்கள் இருக்குது இல்லையா? பட் இந்த அண்டத்தை எல்லாத்தையும் வந்து அர்ஜுனனும் ஒரே இடத்துல உட்காந்துட்டு பார்த்துட்டு இருக்காரு. ஓகே. ஸோ பின்னர் வேப்பினாலும் குழப்பத்தினாலும் மூழ்கிய அர்ஜுனன் தனது உடலில் மயிர்கூச்சி எறிய சிரம் தாழ்த்தி வணங்கியபடி கூப்பிய கரங்களுடன் முழு முதற் கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய தொடங்கினார். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு அர்ஜுனன் என்ன பண்றாரு, அவர்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்றாரு. அவர் வந்து என்ன பண்றாரு, இந்த உருவத்தை வந்து போற்றி புகழ்றார். உறவு முறையில் மாற்றம் இப்போ வந்து என்ன ஆச்சு, நட்புல இருந்து அற்புத ரசத்துல போயிடுச்சு இல்லையா? ஸோ இவருக்கு வந்து பாருங்க இப்போ ஃபர்ஸ்ட் நண்பனா இருந்தாரு. ஒரே தட்டுல எல்லாம் சாப்பிட்டுட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. இப்போ என்னாச்சு, அற்புத ரசம். ஏன்னா இப்போ வந்து பய பக்தி நிறைய வந்துடுச்சு அர்ஜுனனுக்கு இல்லையா? மயிர்கூச்செறிய வணங்கியபடி பிரார்த்தனை செய்ய தொடங்கினார். ஓகேவா? ஸோ இப்போ வந்து சாதாரணமாக நினைக்கிறேன், நமக்கு தெரியும் ஏற்கனவே 12 ரசங்கள் இருக்கு இல்லையா? அதில் வந்து 5 பிரைமரி ரசாஸ், 7 செகண்டரி ரசாஸ்ன்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அந்த செகண்டரி ரசால வர்றது தான் வந்து அற்புத ஆச்சரியம் இல்லையா? அர்ஜுனனுக்கு வந்து பெரிய ஆச்சரியம். அது என்னடா, நம்ம வந்து ஒரே தட்டில் உட்காந்து சாப்பிட்டுட்டு காலை மேலே காலை தூக்கிட்டு படுத்துட்டு இருந்த இவனா வந்து இப்போ வந்து பிரம்மாண்ட இந்த விஸ்வரூபத்தை காமிச்சிட்டு இருக்கானே, அவனுக்குள்ள எல்லாமே அடங்கி இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த உறவு முறையில வந்து மாற்றம் ஏற்பட்டுச்சு. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட். अर्जुन उवाच पश्यामि देव तव देवदेहे सर्वान् तदा भूतविशेषसङ्गान् ब्रह्माणमीशं कमलासनस्थं ऋषीन् च सर्वान् उरगांश दिव्यान् हरे कृष्ण। அர்ஜுனன் கூறினான், எனது அன்பிற்குரிய இறைவனே கிருஷ்ணா, எல்லா தேவர்களும் பற்பல இதர உயிரினங்களும் உமது உடலில் சிறப்பாக வீற்றிருப்பதை நான் காண்கின்றேன். தாமரை மலரில் அமர்ந்துள்ள பிரம்மதேவர், சிவபெருமான், பல்வேறு ரிஷிகள் மற்றும் திவ்யமான
நாகங்களையும் நான் காண்கின்றேன். ஃபர்ஸ்ட் வந்து பல தலையெல்லாம் இருந்துச்சு. இப்ப என்ன சொல்றாரு? தேவதேவர்களையும் பார்த்தார் இல்லையா? அஸ்வினி குமாரர்கள், ஆதித்யர்கள், வசுக்கள் எல்லாத்தையும் பார்த்தாரு. இப்ப குறிப்பா யார பேரை சொல்றாங்க? பிரம்மதேவர், தாமரை மலர்ல உட்கார்ந்துட்டு இருக்க பிரம்மதேவரையும், சிவபெருமானையும், ரிஷிகளையும் வந்து நாகங்களையும் வந்து நான் உங்களுக்குள்ள பாக்குறேன். அது இல்லாம பலதரப்பட்ட உயிரினங்களும் பாக்குறேன். முன்ன அசைவன அசையாதவன், இதுல வந்து உயிரினங்களை பாக்குறேன்னு சொல்லிட்டு எல்லா தேவர்களையும் பார்க்குறேன்னு சொல்லிட்டு விலாவரியா சொல்றார் இல்லையா? ஸோ நமக்கு எல்லாம் தெரிஞ்சது என்ன? இந்த உலகம் வந்து பார்த்தீங்கன்னா 14 லோகங்கள் கொண்டது. ஈரேழு 14 லோகங்கள் இல்லையா? அப்பர் பிளானிட்டரி சிஸ்டம், லோவர் பிளானிட்டரி சிஸ்டம் அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? ஸோ பிரம்மாதேவர் வசிக்கும் பிரபஞ்சத்தின் மிக உயர்ந்த இடம் கர்ப்போதகசாயி விஷ்ணு காண முடிகிறது. ஸோ எல்லாத்தையும் பார்க்குறார் இல்லையா? ஸோ இந்த 14 லோகங்கள் என்ன? இந்த பூலோகம் வந்து நம்ம இருக்கிறது. அதுக்கு மேலே என்னென்ன இருக்கு பார்த்தீங்கன்னா, புவர்லோகம், ஸ்வர்கலோகம், மகரலோகம், ஜனலோகம், தபோலோகம், சத்தியலோகம் இருக்கு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா அத்தல வித்தல சுத்தல தலாத்தல மகாத்தல ரசாத்தல பாத்தால எல்லாமே அவருக்குள்ள அடங்கியிருக்கு. இங்க கர்ப்போதகசாயி விஷ்ணு இருக்கார். அவருடைய தொப்புல இருந்து தான் வந்து என்ன வருது? தாமரை தண்டு வருது. அந்த தாமரை மலர்ல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிக்சர்ல பிரம்மா உட்கார்ந்துட்டு இருக்காரு. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. अनेकबाहूदरवक्त्रनेत्रं पश्यामि तां सर्वतोऽनन्तरूपं नान्तं न मध्यं न पुनस्तवादिं पश्यामि विश्वेश्वर विश्वरूप। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. உலகத்தின் இறைவனே, விஸ்வரூபமே, நான் உமது உடலில் பற்பல கைகளையும் வயிறுகளையும் வாய்களையும் கண்களும் எல்லையற்று எங்கும் பரவி இருப்பதை காண்கின்றேன். என்னென்ன சொல்றாரு? இப்ப கைகள் இருக்குது, வாய், வயிறு, கண்ணு எல்லா இடத்துலயும் பரவி இருக்கிறத பார்க்கிறப்ப உம்மின் நான் ஆதியோ நடுவையோ முடிவையோ காணவில்லை. சோ இதுல எங்க வந்து தொடங்குது, எங்க முடியுது, எது நடுன்னு எனக்கு ஒண்ணுமே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ கிருஷ்ணர் இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கலாம்? எல்லையற்றவர். அவர் மூலமாக அனைத்துக்கும் அனைத்தையும் காண முடியும். அவரை வச்சுட்டு அவர் ஒருத்தர் இருந்தா போதும், எல்லாத்தையும் அவரை வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்றது இந்த ஸ்லோகத்து மூலமா நம்ம தெரிஞ்சுக்கணும். प्रकीर्णं गदीनं चक्रीणं च तेजो राशिं सर्वतो दीप्ति अनन्तं पश्यामि तां दुनीतलक्ष्यं समन्तात् दीप्तानलार्कद्युतम् अप्रमेयम्। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. அளக்க முடியாத சூரிய ஒளி அல்லது கொழுந்து விட்டு எரியும் நெருப்பினை போன்று எல்லா திசைகளிலும் பிரகாசமாக விளங்கும் ஜோதியினால் உமது உருவத்தை பார்ப்பதற்கு கடினமாக உள்ளது. ஏன்னா இந்த ஜோதி பிரகாசம் இருக்கு இல்லையா? அது பல சூரியனுடைய தேஜஸ்கள்ன்றத பார்த்தோம். அதை பார்க்கறதுக்கு கடினமா இருக்குப்பா கிருஷ்ணான்னு சொல்லிட்டு சொல்றார். பற்பல பல தலைகள் இருக்கிறதுனால அங்க என்ன இருக்குது? பல மகுடங்கள் இருக்கு. பல கைகள் இருக்கிறதுனால அங்க வந்து கதைகள், சக்கரங்கள், இன்னும் பல ஆயுதங்கள் அவர் வந்து தாங்கிட்டு இருக்காரு. உமது உருவம் எல்லா இடங்களிலும் பிரகாசமாக விளங்குகிறதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் சொல்றாரு. ஸோ பிரகாசமா ஆ, பல நூறு ஆயிரக்கணக்கான சூரியன்கள் ஒன்று சேர்ந்தா எவ்வளவு அளவுக்கு தேஜஸ் இருக்குமோ, ஒரு சூரியனை நம்மளால வந்து பார்க்க முடியல இல்லையா? ஏன் அவ்வளவு அளவுக்கு அவருடைய உடம்புல வந்து பிரகாசம் இருந்துச்சு. त्वमक्षरं परमं वेदितव्यं त्वमस्य विश्वस्य परं निधानं त्वमव्ययः शाश्वतधर्मगोप्ता सनातनस्त्वं पुरुषो मतो मे। हरे ஹரே कृष्ण। கிருஷ்ணன். அறிய வேண்டியவைகளில் முதன்மையானவர் நீரே. எல்லா அகிலங்களுக்கும் இறுதி ஆதாரம் நீரே. ஸோ முதன்மையும் நீங்க தான் சொல்றீங்க. இறுதியும் ஆதாரமும் வந்து கிருஷ்ணர் தான் சொல்லிட்டு சொல்றார். அப்படியேப்பட்ட இருக்கிற நீங்க வந்து என்னைக்குமே அழியாதவர், மிக பழமையானவர், தர்மத்தின் நித்திய பாதுகால பாதுகாவலர் மற்றும் புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள். இதுவே எனது அபிப்பிராயம். கிருஷ்ணரை பத்தி இவர் சொல்றார் இல்லையா? ஏன்னா எல்லா இடத்துலயும் இருக்கீங்க. உங்களுடைய ஆதி நடுவு இறுதி எதுவுமே காண முடியல. எல்லா இடத்துலயும் இருக்கீங்க. அகிலம் முழுவதும் வந்து ஆதாரமும் நீங்க தான் இருக்கீங்க. அழிவற்றவர், அது இல்லாம ரொம்ப பழமையானவர். நம்ம எங்கேயாவது வந்து கிருஷ்ணருடைய வயசான போட்டோ, தாத்தா போட்டோவை பார்த்துருக்குறோமா? எங்கேயும் பார்த்ததே இல்லை. அவர் எப்பவுமே பார்த்தீங்கன்னா நவ யவ்வனம்
இல்லையா? தர்மத்தின் நித்திய பாதுகாவலர் மற்றும் புருஷோத்தமர் ஆகிய முழுமுதற் கடவுள் இதுவே, நீங்க தான் வந்து புருஷோத்தமர், முழுமுதற் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட அபிப்பிராயத்தை அர்ஜுனன் சொல்றார். கிருஷ்ணர் வந்து உயர்ந்த தன்மையில எல்லாத்தையும் உணர்ந்துகிட்டார் அர்ஜுனன், இல்லையா? ஸோ அதனால இந்த அத்தியாயத்துல அவருக்கு வந்து ரொம்ப தெளிவாயிடுறார், இல்லையா? நமக்கு தெளிவு வந்துடுச்சா? நேத்தே வந்து தெளிவாயிட்டார். அறிய வேண்டியவர்கள் முதன்மையானவர் நீங்க தான். ஸோ தெரிஞ்சுக்கணும்னு ஒரு விஷயத்தை இந்த உலகத்துல ஏதாவது இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்க வேண்டியது உங்களை தான். எல்லா அகிங்களும் ஏன் பார்த்தீங்கன்னா, அகிலங்கள் எல்லாத்துக்கும் வந்து இறுதி ஆதாரம் நீங்க தான். நீங்க வந்து எப்படியாப்பட்டவங்க? அழிவற்றவர், பழமையானவர், தர்மத்தின் நித்திய பாதுகாவலர் நீங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ இப்போ கால ரூபத்தை வந்து வர்ணிக்க போறார். படிங்க மாதாஜி. अनादिमध्यात्मनन्तवीर्यम् अनन्तबाहुं शशिसूर्यनेत्रं पश्यामि त्वां दीप्तहुताशवक्त्रं स्वतेजसा विश्वम् इदं तपन्तम्. நீர் ஆரம்பமும் நடுவும் இறுதியும் இல்லாதவர். உமது பெருமை அளவிட முடியாதது. தங்களது கைகள் அளவிட முடியாதவை. சூரியனும் சந்திரனும் உமது கண்கள். உமது வாயிலிருந்து வெளிவரும் நெருப்பு ஜுவாலையையும் உமது சுய தேஜஸால் இந்த அகிலம் முழுவதையும் தாங்கள் எரிப்பதை நான் காண்கின்றேன். என்ன சொல்றாரு? பா, எதுவுமே உங்களுக்கு இல்லை, ஆரம்பம் நடுவு இறுதி எதுவுமே இல்லை. நீங்க பழமையானவர், இல்லையா? உமது பெருமைகளை வந்து அளக்க முடியாது. ஏன்னா நமக்கு வந்து இருக்கிறது ஒரு நாக்கு, இருக்குது சின்ன மூளை, இல்லையா? அவருடைய திவ்யமான ரூபங்களால நம்மளை கண்களால பார்க்கவே முடியாது, இல்லையா? ஸோ உங்களுடைய பெருமைகளையும் வந்து பார்த்தீங்கன்னா எங்களால் சொல்ல முடியாதுன்னு சொல்றார். தங்களது கைகள் அளவிட முடியாதவை. சூரியனும் சந்திரனும் உமது கண்கள். ஓகேயா? ஒரு கண் வந்து சூரியன், இன்னொரு கண் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கு ஒப்பிடுறாரு. உங்க வாயில இருந்து வரக்கூடிய நெருப்பு ஜுவாலைகள் இருக்கு, இல்லையா? அது வந்து எல்லாத்தையும் அழிக்கக்கூடியதா இருக்குது. உமது சுய தேஜஸால் இந்த அகிலம் முழுவதையும் தாங்கள் எரிப்பதை நான் காண்கின்றேன். ஓகேவா? ஸ்- அப்போ வந்து பாத்தீங்கன்னா அவர் வாயில இருந்தும் நெருப்பு ஜுவாலைகள் வருது, கண்ல இருந்தும் நெருப்பு ஜுவாலைகள் வருது. அவர் உடம்புல இருக்கக்கூடிய தேஜஸும் வந்து பிரகாசத்தையே கொடுக்குது, வெப்பத்தையே கொடுக்குது, பிரகாசத்தை கொடுக்குதுன்றது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. तावत् पृथिव्योरिदम् अन्तरं हि व्याप्तं त्वयैकेन दिशश्च सर्वाः दृष्ट्वाद्भुतं रूपमुग्रं तवेदं लोकत्रयं प्रव्यथितं महात्मन्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. தாங்கள் ஒருவரே என்ற போதிலும் வானம் பூமி மற்றும் இரண்டிற்கும் இடைப்பட்ட இடம் என எல்லா திசைகளிலும் வியாபித்து உள்ளீர். ஓகேவா? எல்லா திசையிலும், ஒரு திசை ரெண்டு திசையில எட்டு திசையில, இப்ப எல்லா திசையிலும் நீங்க வந்து வியாபிச்சிருக்கீங்க. மகாத்மாவோ இந்த அற்புதமான உக்கிர ரூபத்தை கண்டு மூலமும் குழம்பி இருக்கிறது. ஸோ இப்போ என்ன சொல்றாரு? இதை வந்து உக்கிரமான ரூபத்தை பார்த்து எல்லாரும் குழம்பியும் இருக்காங்க, பயத்தோடு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அர்ஜுனன் வந்து சொல்றார். ஓகே, ஸோ இது இந்த ரூபத்தை யாரும் பார்க்கலன்னு சொன்னாங்க. இப்ப பார்த்தவங்க எல்லாம் வந்து கதி கலங்கி இருக்காங்கன்னு தான் சொல்றாங்க. சொர்க்கத்திற்கும் பூமிக்கும் இடைப்பட்ட பகுதி தான் துவா ஆ பிருத்தி வியோன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, ஏன்னா நம்ம சொல்றோம் இல்லைங்க, எல்லா திசையிலும் வியாபித்திருக்காருன்னு சொல்லிட்டு. லோகாத்திரயம் அதாவது மூன்று லோகங்கள், அதாவது அப்பர் மிடில் அண்ட் லோவர் பிளானட்டரி சிஸ்டம், அதாவது மேலே நடுவு கீழ் லோகங்கள் எல்லாத்துலயும் வந்து இவருடைய பிரம்மாண்ட ரூபம் வந்து பறஞ்சு விரிஞ்சு இருக்குது. ஓகேவா? अमीहि त्वां सुरसङ्गा विशन्ति केचित् भीता प्राञ्जलयो गृह्णन्ति स्वस्तीत्युक्त्वा महर्षिसिद्धसङ्गाः स्तुवन्ति त्वां स्तुतिभिः पुष्कलाभिः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. இங்க என்ன சொல்றாரு? நான் பார்க்கறது வந்து கனவு இல்லை, நான் பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக உடைய விழிப்புனால நான் வந்து இந்த திவ்யமான ரூபத்தை பார்க்கறேன்னு சொல்லிட்டு போன ஸ்லோகத்திலே சொல்றார். ஓகே, இந்த ஸ்லோகத்துல பார்க்கலாம். தேவதேவர்கள் வந்து கூட பயந்துடுறாங்க. தேவதேவர்கள் அனைவரும் உம்மிடம் சரணடைந்து உம்மில் புகுந்து கொண்டுள்ளனர். அவர்களில் சிலர் மிகவும் அச்சமுற்று கூப்பிய கரங்களுடன் பிரார்த்தனை செய்கின்றனர்.
ஓகே, உங்களுக்கு பயம் வந்துருச்சு, என்னடா இப்படி எல்லாம் ஒரு உருவம் இருக்குதேன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, பயத்தால என்ன பண்றாங்க, பிரார்த்தனை செய்றாங்க. அதே மாதிரி ரிஷிகளும் சித்தர்களும் வந்து என்ன சொல்றாங்க, கதறாங்க, அமைதி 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 அப்படின்னு சொல்லிட்டு வேத மந்திரங்கள் பாடி உம்மிடம் பிரார்த்தனை செய்கின்றன. எல்லாருக்கும் பயம் வந்துடுச்சு. தேவதேவர்களுக்கு மாத்திரம் இல்ல, ரிஷிகளுக்கும் எல்லாருக்கும் பயம் வந்துச்சு. அதனால என்ன பண்ணாங்க, எல்லாரும் ஒவ்வொரு பிரார்த்தனைய சொல்லிடுறாங்க. சில பேர் வேதங்கள்ல என்ன சொல்லியிருக்கோ அந்த பிரார்த்தனையை அவர் முன்னாடி வைக்கிறாங்க. ஸோ இவர் கையில இருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்கணும். ஏன்னா என்ன நடக்குதுன்னு அவங்களால புரிஞ்சுக்க முடியல. ஆனா பார்த்தா ஏதோ ஒண்ணு பிரம்மாண்டமா ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்குது. அதனால நமக்கு என்ன நடக்கும்ன்றது அவங்களுக்கு ஒரு குழப்பம். அதனால எல்லாரும் சேர்ந்து பிரார்த்தனை சொல்றாங்க. அமைதி அமைதின்னு சொல்லிட்டு சாந்தப்படுத்துறாங்க. எப்படி நம்ம வீட்டில் குழந்தை வந்து அழுதுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ஏதாவது சாக்லேட்டோ மிட்டாயோ கொடுத்துட்டு அமைதியா இருப்பாப்பான்னு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. அது மாதிரி இங்க தேவர்கள் ரிஷிகள் எல்லாரும் வந்து கிருஷ்ணரை நோக்கி அமைதி அமைதின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆ. रुद्रादित्या वसवो ये च साध्या विश्वेश्वविनो मरुतशोष्मपाश्च गन्धर्व्याक्षुरसिद्धसङ्गा वीक्षन्ते त्वां विस्मिताश्चैव सर्वे। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணன். சிவபெருமானின் பல்வேறு தோற்றங்கள், ஆதித்யர்கள், வசுக்கள், சாத்தியர்கள், வி விஸ்வதேவர்கள், இரு அஸ்வினிகள், மருத்துக்கள், முன்னோர்கள், கந்தவர்கள், யக்ஷகர்கள், அசுரர்கள், சித்தர்கள் என அனைவரும் உண்மை வியப்புடன் பார்த்து கொண்டுள்ளனர். இப்ப என்ன சொல்றாரு அர்ஜுனனே, இவருக்கு மாத்திரம் பயமோ பக்தியோ ஆச்சரியமோ இல்ல, யாரெல்லாம் உங்களை வந்து பயபக்தியோட பார்த்துட்டு இருக்காங்க, ஆச்சரியத்தோட பார்த்துட்டு இருக்காங்கன்னா எல்லாரையும் சொல்லிட்டார் இல்லையா. சிவன், ஆதித்யர், வசு, சாத்தியாசு, விஸ்வதேவாசு, அஸ்வினி குமாரர்கள், கந்தர்வர்கள், ஆ, முன்னோர்கள், யக்ஷர்கள், அசுரர்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா உங்களுடைய உருவத்தை வந்து பார்க்குறாங்க. தேவர்களுக்கு எல்லாம் வந்து பயம் வந்துருச்சு. அதனால பிரார்த்தனை பயபக்தியுடன் பிரார்த்தனை செய்கிறாங்க. ஓகேவா. ஹரே கிருஷ்ணா. रूपं महते बहुवक्त्रनेत्रं महाबाहो बहुबाहुरुपादं बहूदरं बहुदृष्टः करालं दृष्ट्वा लोकाः प्रप्यवितास्तथाहम्। हरे कृष्ण। வலிமையான புயங்களை உடையவரே, உமது பற்பல முகங்கள், கண்கள், கைகள், வயிறுகள், கால்கள் மற்றும் உமது பற்பல பயங்கரமான பற்களையும் கண்டு தேவர்கள் உட்பட உலகில் உள்ள அனைவரும் குழம்பி உள்ளனர். அவர்களைப் போலவே நானும் குழம்பி உள்ளேன். இப்ப என்ன சொல்றாரு, அஹ் ஆரம்பத்துல வந்து ஒரு குழப்பம் இருந்துச்சு, அந்த குழப்பம் வேற மாதிரி குழப்பம், இந்த குழப்பம் வந்து வேறமானது. ஏன்னா திவ்யமான ரூபத்தை பார்த்துட்டு, அவர் கையில இருக்கக்கூடிய பல வகையான ஆயுதங்களை பார்த்துட்டு, ஆ, வயிற்றுல வாயிலிருந்து நெருப்பு வருது, இதெல்லாம் பார்த்ததே இல்லை இல்லையா. அதனால அவருக்கும் என்ன இருக்குது, குழப்பமும் இருக்கு, பயமும் இருக்கு. ஓகே. ஸோ அவர் எனக்கு மாத்திரம் இந்த ஃபீலிங் இல்லை, எல்லாருக்கும் அதே ஃபீலிங் தான் இருக்குது கிருஷ்ணான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். வலிமையான புயங்களை உடையவரே, உமது பற்பல முகங்கள், கண்கள், கைகள், வயிறுகள், கால்கள் மற்றும் உமது பற்பல பயங்கரமான பற்கள். யோசிச்சு பாருங்க, பல வாய் இருக்குது, அதுல வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், பற்பல ஆஹ், பற்கள், கூர்மையான பற்கள் இருக்கு. ஒன்னொன்னும் பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும்னா மலை மாதிரி இருக்குமா. ஓகே. உட்பட தேவர்கள் உட்பட உலகில் உள்ள அனைவரும் குழம்பி உள்ளனர். நானும் கூட அவங்கள மாதிரி தான்ப்பா குழம்பி இருக்கிறேன் கிருஷ்ணான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. ஸோ இங்க வந்து பயம் வந்துருச்சு. இப்போ விஸ்வரூபத்தை ஏண்டா கேட்டோம், எல்லாத்தையும் பார்த்துட்டுமே இப்போ வந்து அதுக்கு அடுத்தது ரூபத்தை மாத்த சொல்லுவார் பாருங்க. ஹரே கிருஷ்ணா. नभःस्पृशं दीप्तमनेकवर्णं यताननं दीप्तविशालनेत्रं दृष्ट्वा हि त्वां प्रव्यथितान्तरात्मा धृतीनं विन्दामि शमं च विष्णु। हरे எங்கும் कृष्ण। நிறைந்த விஷ்ணுவே, ஹரே கிருஷ்ணா. வானத்தை தொடும் உமது பற்பல ஒளிரும் நிறங்கள், திறந்த வாய்கள் மற்றும் பிரகாசிக்கக்கூடிய விசாலமான கண்களுடன் உம்மை நான் காணும்போது எனது மனம் பயத்தினால் குழம்புகின்றது. எனது மனத்தின் சமநிலையை தக்க வைப்பது இனிமேல் என்னால் முடியாது. என்ன சொல்றாரு, என் மனசை வந்து தக்க வச்சுக்கிறதுக்கு முடியாது. ஏன்னா உங்களுடைய உருவம் வந்து பிரம்மாண்டமா இருக்குது. அது வந்து எப்படி இருக்குது,
பல நிறங்கள் கொண்டது. அதுல வந்து பாத்தீங்கன்னா திறந்த வாய்கள் இருக்குது, பிரகாசமா இருக்குது. ஓகேவா? என்னால இந்த பார்க்க முடியலப்பா. எனக்கு வந்து மனசுல பயம், குழப்பம் மாத்திரம் இல்ல, பயமும் இருக்கு. என் மனசை வந்து ஒரு நிலையில வந்து வச்சுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய இயலாமையை வந்து இங்க வெளிப்படுத்துறார். கேட்டதே இவரே இல்லையா? இப்ப வந்து அப்பா இதெல்லாம் வந்து பார்க்கிறதுக்கு என்னால முடியல அப்படின்னு சொல்றார். ம். दंष्ट्राकरालानि च ते मुखानि दृष्ट्वैव कालानलसन्निभानि दिशो न जाने न लभे च शर्म प्रसीद देवेश जगन्निवास हरे कृष्ण। தேவர்களின் இறைவனே, ஹரே கிருஷ்ணா. உலகங்களின் அடைக்கலமே, ஓகே, என்னிடம் கருணை கொள்ளுங்கள். ஏன்னா இப்ப பயம் வந்துடுச்சு. அதனால என்ன சொல்றாரு? அவர் ஃபர்ஸ்ட் புகழ்றார். நீங்க யாருப்பா? தேவர்களுடைய கடவுள் நீங்க. இந்த எல்லா உலகத்துல இருக்கக்கூடிய ஜீவராசிகளுக்கு அடைக்கலம் நீங்க தான். நீங்க என்ன பண்ணுங்க, என் மேல கொஞ்சம் கருணையா இருங்க அப்படின்னு கேட்கிறார். இருக்கா? என்னிடம் கருணை கொள்ளும். கால நெருப்பினை போன்ற உமது முகங்களை பயங்கரமான பற்களையும் கண்டபின் எனது மனசு நிலைநிறுத்த முடியவில்லை. ஓகேவா? நெருப்பு இருக்குது, இவ்வளோ வாய் இருக்குது, கூர்மையா பற்கள் இருக்குது இல்லையா? இதெல்லாம் பார்த்துட்டு என் மனசு என்னால நிலைநிறுத்திக்க வச்சுக்க முடியல. எல்லா திசைகளிலும் வந்து பாத்தீங்கன்னா நான் குழம்பி உள்ளேன். இப்ப இதுவரை போன அத்தியாயத்துல என்ன சொன்னாரு? உங்க திவ்யமான ரூபத்தை காமிச்சிங்க, நான் வந்து என்ன பண்ணேன், நான் குழப்பத்துல இருந்து வெளியே வந்துட்டேன், தெளிவா இருக்கேன், உங்ககிட்ட சரணடைஞ்சேன் அப்படின்னு சொன்னாரு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரம்மாண்டமான ரூபத்தை பார்த்துட்டு அவர் மனசுக்குள்ள வந்து பயம் வந்துருச்சு. யோசிச்சு பாருங்க. நம்ம கிட்ட வந்து நம்ம பெட்டிலே ஒருத்தர் வந்து படுத்துக்கிட்டு நம்ம தட்டிலே ஒருத்தவங்களோட சாப்பிட்டுட்டு ஃப்ரெண்ட்ஷிப்பா நல்லா ஓடி ஆடி விளையாடினவர் இப்படி ஒரு உருவத்தை காமிச்சா அவருக்கு எப்படி இருக்கும்? நமக்கு எப்படி இருக்கும்? பயம் இருக்கும் பயம் பயமா இல்லையா? இருக்கும். பயம் இருக்கும், குழப்பம் இருக்கும், என்னடா நடக்குதுன்னு. அந்த மனப்பான்மையில தான் வந்து அர்ஜுனனும் இருக்கிறாரு. ஓகேவா? ஸோ இந்த வந்து அதுக்கு முன்னாடி அற்புத ரசமா இருந்துச்சு. நட்புல இருந்து அற்புதம் போச்சு. இப்போ வந்து என்ன ரசமா இருக்கு? பயம் என்ற பயம். ரசம் வந்திருக்குது. தேவர்கள் அனைவரும், இவர் மாத்திரம் இல்ல, பார்த்தவங்க எல்லாரும் வந்து தான் குழம்பி இருக்காங்க. ஓகேவா? ஸோ பார்த்தோம் தேவர்களே வந்து பாத்தீங்கன்னா உயர்ந்தவர்கள் இல்லையா? நானும் குழம்பி இருக்கிறேன்ப்பா. எனக்கு மனசு ரொம்ப ரொம்ப பயமா இருக்குது, குழப்பமா இருக்குது. சமநிலை என்னால இன்னும் தக்க வச்சுக்க முடியாது. ஏன்னா ஒரு திசையில மாத்திரம் இல்ல, மனசு எங்கேயும் வைக்க முடியல. சரிப்பா, இந்த டைரக்ஷன்ல பார்த்தா தான் வந்து உங்களுடைய கோரமான உருவெல்லாம் தெரியுது, நான் இந்த பக்கம் திரும்பிக்கிறேன். ஏதாவது சாந்தமா தெரியுதுன்னா இல்ல. ஏன்னா எல்லா திசைகளிலும் அவர் வந்து பிரம்மாண்டமா இருக்கார். அதுக்குள்ள எல்லாமே இருக்கு, அசைவன அசையாதவை எல்லாமே இருக்கு. அதனால எல்லா திசையில வந்து எனக்கு குழப்பம் இருக்கு, மனசை வந்து அமைதியா வச்சுக்க முடியல கிருஷ்ணான்னு சொல்லிட்டு சொல்றார். இப்போ வந்து 26ல இருந்து 30 வரையும் பார்த்தீங்கன்னா போரின் எதிர்கால விளைவுகளை பார்க்க போறார். அதாவது கிருஷ்ணர் வாய்க்குள்ளேயே அவரை பார்த்தோன்னே நம்ம பார்த்தோம் இல்லையா? ஃபர்ஸ்டே சொன்னார், எதிர்காலத்துல என்னெல்லாம் நடக்கும் அதையே நான் காமிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அதை வந்து இங்க பார்க்க போறோம். இதெல்லாம் வந்து எப்ப நடக்குது? சண்டையே நடக்கல, இந்த போரின் ரிசல்ட்டை வந்து சொல்றாங்க பாருங்க. ஆ, மாதாஜி. आम्, ओके। अमी अमी च त्वां धृतराष्ट्रस्य पुत्राः सर्वे सहैव वनिपालसङ्गैः भीष्मो द्रोणसूतपुत्रस्तथासौ सहास्मदीयैरपि योधमुख्यैः वक्त्राणि ते त्वरमाणा विशन्ति दंष्ट्राकरालानि भयानकानि केचिद्विलग्ना दशनान्तरेषु सन्दृश्यन्ते चूर्णितैः पुमाङ्गैः। தனது கூட்டத்தை சேர்ந்த மன்னர்களுடன் திருதராஷ்டிரரின் எல்லா புத்திரர்களும், பீஷ்மர், துரோணர், கர்ணன் மற்றும் நமது முக்கிய வீரர்களும் உம்முடைய வாய்க்குள்ளே விரைந்து நுழைகின்றனர். அவர்களில் சிலர் உமது பற்களிடையே நசுக்கப்படுவதையும் நான் காண்கின்றேன். தெரியுதுங்களா? எதுக்கு வந்து நம்ம அநேக வாய்கள், கூர்மையான பற்கள், மலை போல இருக்கக்கூடிய பற்கள்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தோன்னே அவர் வாய்க்குள்ள வந்து எல்லாரும் போறாங்க. யார் யாரு?
பீஷ்மர், துரோணர், கர்ணன், திருதராஷ்டிரருடைய எல்லா மகன்களும், பாண்டவர்கள் பக்கம் இருக்கக்கூடிய முக்கிய வீரர்கள் எல்லாம் உங்க வாய்க்குள்ள விரைந்து போறத வந்து நான் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் கொஞ்சம் பேர் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருடைய ரெண்டு மேற்பல் கீழ்ப்பல் இருக்குல்ல, அந்த பல்லுக்கு நடுவில் அவருடைய தலை வந்து நசுக்கப்படுகிறது, அதையும் வந்து நான் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே, யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் வந்து ஒருத்தன் பார்த்தான்னு வச்சுக்கோங்க, அவன் வந்து பயமா இருப்பானா சந்தோஷமா இருப்பானா? இல்லையா? ஸோ அதனால தான் அவருக்கு வந்து பயம் அதிகமாச்சு. ம். அடுத்த ஸ்லோகம் படிங்க மாதாஜி. यथा नदीनां बहूम्बुवेगाः समुद्रमेवाभिमुखा द्रविन्ति तथा तवामि नरलोकवीर विशन्ति वक्त्राण्यभिविज्वलन्ति। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. நதிகளின் பல்வேறு அலைகள் கடலை நோக்கி செல்வது போல இந்த மாவீரர்கள் அனைவரும் எரிகின்ற உமது வாயினுள் நுழைகின்றன. இந்த பிக்சர்ல பார்க்கலாம், நிறைய நதி வந்து பாத்தீங்கன்னா சமுத்திரத்துல போய் போகும் இல்லையா, கடலை நோக்கி போகும். அது மாதிரி இங்க இருக்கக்கூடிய வீரர்கள் எல்லாரும் எங்க சேர்ந்து வராங்க? கடல் தண்ணிக்கு போயிட்டு ஆறு போய் கலக்கும் இல்லையா, எல்லா வீரர்களும் உங்க வாய்க்குள்ள போறாங்கப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் சொல்றான். यथा प्रदीप्तं ज्वलनं पतङ्गा विशन्ति नाशाय समृद्धवेगाः तथैव नाशाय विशन्ति लोकास्तवापि वक्त्राणि समृद्धवेगाः। கொழுந்து விட்டு எரியும் நெருப்பில் அழிவை நோக்கி நுழையும் விட்டில் பூச்சிகள் போல எல்லா மக்களும் உமது வாய்களில் முழு வேகத்துடன் நுழைவதை நான் காண்கின்றேன். இந்த விட்டில் பூச்சிக்கு தெரியும் தனக்கு மரணம் வந்து என்ன, அந்த வெப்பத்தினால்தான். அப்படி இருந்தாலும் அது என்ன பண்ணும், அந்த ஒரு நிமிஷம் வெப்ப சுகத்துக்கோசம் அந்த நெருப்பு கிட்ட போகும் இல்லையா, அது தன்னோட மரணத்தை வந்து வாங்கிக்குது. அது மாதிரி இங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லா வீரர்களும் வந்து பாத்தீங்கன்னா உங்க வாய்க்குள்ள வேகமா வந்து போறத வந்து நான் பார்க்கிறேன். ஓகேவா? ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது? எதிரி படைகள் எல்லாம் அழிக்கப்படுகிறார்கள், வெற்றி வந்து பாண்டவர்களுக்குன்றதை நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கலாம். लेलीह्यसे ग्रसमानसमन्त लोकान् समाग्रन्थवदनै ज्वलद्भिः तेजोभिरापूर्य जगत् समग्रम् वासस्तवोग्राः प्रतपन्ति विष्णु। हरे कृष्ण। விஷ்ணுவே, கொழுந்து விட்டு எரியும் உமது வாய்களின் மூலம் எல்லா திசைகளிலும் உள்ள மக்கள் அனைவரையும் தாங்கள் விழுங்கி கொண்டுள்ளதை நான் காண்கின்றேன். ஓகேவா? எல்லாரையும் நீங்களே தான்ப்பா விழுங்கிட்டு இருக்கீங்க, அதை நான் பார்த்துட்டு இருக்கேன். உமது தேஜஸினால் அகிலம் முழுவதையும் நிறைத்து கொண்டு உக்கிரமான தகிக்கக்கூடிய கதிர்களுடன் தாங்கள் வீட்டு உள்ளீர். ஓகேவா? எல்லாத்தையும் விழுங்கிட்டு எல்லா இடத்துலும் உங்களுடைய தேஜஸால நிரப்பி வச்சிருக்கீங்க. இந்த உக்கிரமான விஷயத்தை நான் வந்து பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? போரின் எதிர்கால விளைவு, இரண்டு தரப்பினை அனைத்து வீரர்களும் அழிக்கப்படுவார் இல்லையா, அர்ஜுனன் வெற்றி வாகை சூடுவான் என்பதை இதை குறிக்கிறது. நம்ம பார்த்தோம் இல்லையா, பீஷ்மர், கர்ணர் எல்லாரும் கிருஷ்ணருடைய வாய்க்குள்ள போறாங்க. ஆனா பாண்டவர்கள் வந்து காக்கப்படுவார்கள், அவங்களுக்கு தான் வெற்றின்றதை வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா 31 இருந்து 34 வரையும் கேள்வி பதில வந்து பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. आख्याहि मे को भवानुग्ररूपो नमोऽस्तु तदेववर प्रसीद विज्ञातुम् इच्छामि भवन्तमाद्यं न हि प्रजानामि तव प्रवृत्तिम्। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. தேவர்களின் இறைவனே, உக்கிரமான ரூபமே, தாங்கள் யார் என்பதை தயவு செய்து எனக்கு கூறும். இப்ப டவுட் வந்துருச்சு இல்லையா? சரி, என்னப்பா இப்படி எல்லாம் வந்து இருக்கிறேன், நீ யார் எனக்கு சொல்லுன்னு சொல்ற. உமக்கு எனது வணக்கங்கள், என்னிடம் கருணை காட்டும் தாங்களே ஆதி புருஷர். இப்ப வந்து என்ன சொல்றாரு, என்கிட்ட வந்து ரொம்ப கருணையா இருப்பா ப்ளீஸ் பான் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டார். ஓகே, நீங்க யாருன்னு கேட்டாரு, தெரியுது நீங்க தான் வந்து ஆதி புருஷர் இல்லையா. உங்களது நோக்கம் என்ன என்பதை அறியாததால் அதை தெரிந்து கொள்ள நான் விரும்புகின்றேன். ஸோ உங்களுடைய நோக்கம் என்ன? எனக்கு அதெல்லாம் ஒன்றும் புரியல. நீங்க ஆதி புருஷர் நேற்று வந்து சொன்னார் இல்லையா,
நீங்க தான் பரந்தாமா பரபிரம்மா, பரமம் பவித்ரம் பவ. இது வந்து எல்லா வேதங்கள அதிலோ நாரதர் எல்லாரும் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. இப்ப நான் புரிஞ்சுக்கிட்டேன்னு நேத்து சொன்னார். இப்ப அந்த பேசிட்ல வச்சு அவர் என்ன சொல்றாரு, ஆதி புருஷர் நீங்க தான். ஏன்னா எதையுமே பார்க்க முடியல, ஆதி நடுவு இறுதி எதுவுமே பார்க்க முடியல. நீங்க தான் ஆதி புருஷர், நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா உங்களுடைய நோக்கம் என்ன எனக்கு புரியலன்னு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறேன். அதை நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருக்கேன், நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறேன். இப்போ பகவான் வந்து பதில் சொல்ல போறார், நீங்கள் யார்? ஓகேவா? சரி, நம்ம கிட்ட யாராவது இப்படி கேள்வி கேட்டா என்ன பதில் சொல்லலாம்? நான் ஒரு ஆத்மா. அறிவோல் இல்லையா? ஸோ நம்ம வாழ்க்கையின் நோக்கம் அது புரிஞ்சுக்கிறதுங்க மாதாஜி. நம்ம உடல் இல்ல, ஆத்மா. श्रीभगवानुवाच முக்தி அடைவது, இறைவனை आत्मैव அடைவது. கரெக்ட். लोकक्षयकृत्प्रवृद्धो लोकान् समाहर्तुम् इह प्रवृत्तः ऋतेऽपि त्वां न भविष्यन्ति सर्वे एव स्थिता प्रत्यनीकेषु योधाः। புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், காலம் நான். இல்லையா? நம்ம வந்து பகவத்கீதையில 5 திங்ஸ் படிக்கிறோம், ஆத்மா பரமாத்மா காலா கர்மா பிரகிருத்தின்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல வந்து என்ன சொல்றாரு, என்ன புரியலப்பா, நீ உன்னை பத்தி சொல்லுப்பான்னு அப்படின்னு கேட்கிறாரா? பாரு அர்ஜுனா, நான் காலமா இருக்கிறேன், உலகங்களை அழிப்பவற்றில் மிக பெரியவன் நான். ஓகேவா? எல்லா மக்களையும் அழிப்பதற்காக நான் வந்துள்ளேன். இல்லையா? உங்களை தவிர. ஓகே, பாண்டவர்களை தவிர இரு தரப்பிலும் உள்ள எல்லா வீரர்களும் அழிக்கப்படுவார். ஓகேவா? சோ இப்ப யாருக்கு வெற்றி? பாண்டவர்களுக்கு பாண்டவர்களுக்கு. வெற்றி. இல்லையா? சோ இது எல்லாத்தையும் தெளிவா வந்து சினிமா ஓட்டுற மாதிரி எல்லாத்தையும் ஓட்டி அவர் கண்ணு முன்னாடி அர்ஜுனனுக்கு காமிச்சிட்டார். இல்லையா? சோ நீ வந்து இப்ப என்ன பண்ணணும், அவர் கையில சொல்ற மாதிரி நிமிஷ மாத்திரம் பவ்ய சவ்ய சாட்சின். இல்லையா? நீ நான் சொல்ற மாதிரி நீ என்ன பண்ண, சண்டை போடு, உனக்கு வந்து வெற்றி வரும். இல்லையா? அதுதான் வந்து இங்க சொல்ற. சோ நமக்கு வந்து காலமா அவர் வந்து கிருஷ்ணர் வந்து காலம் வந்து பதில் சொல்லும். இல்லையா? சோ அதுதான் சொல்றேன், காலம் வந்து அழிக்க முடியாதது, அது வந்து எப்பவுமே நிற்கும். இல்லையா? சோ காலம்னா, நீ போரிடாமல் இருந்தாலும் இங்குள்ள அனைவரும் அழியப் போகிறார்கள், இதுவே எனது திட்டம். பாரு, இதுக்கு எல்லாத்துக்கும் இப்ப எப்படி ஒரு மாத்திரை வாங்கினாலும் ஒரு மசாலா பொடி வாங்கினாலும் அதுக்கு வந்து காலாவதி ஆகுது. இல்லையா? தயாரிக்கும் தேதி ஒன்று போட்டு வச்சிருக்காங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் காலாவதி ஆகும்போது இந்த மனுஷனுக்கும் காலாவதி ஆகுமா இல்லையா? இதுதான்ப்பா என் திட்டம், நீ சண்டை போடுறியோ இல்லையோ இவங்க எல்லாம் ஒரு ஸ்டேஜ்ல ஒரு நாள் அழிஞ்சிட்டு போறாங்க. நோக்கம் எல்லாவற்றையும் அழிப்பது, பாண்டவர்கள் சிலரை தவிர அந்த போர்க்களத்தில் இருந்த அனைவருமே அவரால் அழிக்கப்படுவார். ஸோ அதனால அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா, அவர் கண்ணு முன்னாடி யாரெல்லாம் இறந்தாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்கும் முக்தி கிடைச்சிச்சு. ஓகேவா? ஏன்னா அவரு பாராபட்சமற்றவர். இல்லையா? எல்லாருக்கும் முக்தியை கொடுத்தாரு. ஸோ அது ஒரு பக்கம் இருந்தாலும் இங்க வந்து எல்லாரும் அழிஞ்சிட்டாங்க. ஏன்னா அதர்ம பக்கத்துல இருந்ததுனால, தர்மத்தை பக்கம் இருந்ததுனால இந்த பாண்டவர்கள் வந்து காக்கப்பட்டார்கள். ஓகேவா? சோ வாழ்க்கைக்கான பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னா, காலம் எல்லாவற்றையும் அழிக்கும். நாம் அழிவை நோக்கி போகிறோமா அல்லது நித்திய பக்குவத்தை நோக்கி செல்கிறோமா? அதுதான் இங்க கேள்வி. நமக்கு வந்து டைம் இருக்கு. அந்த டைமை எப்படி நம்ம யூஸ் பண்றோம்? ஓகே. சோ ஒண்ணு, நம்ம இது மாதிரி வந்து பக்தர்களுடைய சங்கம் வச்சுட்டு பக்தி பண்ணிட்டு இருக்கோமா, இல்லை ஏனோ தானோன்னு வாழ்ந்துட்டு இருக்கோமா? அதுதான் கேள்வி இங்க. ஓகேவா? யாரால மரணத்தை வந்து தடுக்கவே முடியாது. இறப்பதற்கு முன் கிருஷ்ண உணர்வால் ஆழ்ந்த கிருஷ்ணமயமாகி விடுங்கள். ஓகேவா? அப்படின்னு சொல்றாங்க பிரபுபாதா. இல்லையா? சோ கிருஷ்ணமயம் ஆகி விடுங்கள். கிருஷ்ண நைசர். ஓகேவா? அவரே சதா காலமும் நினைச்சிட்டு நம்ம வந்து கிருஷ்ண உணர்வுல மூழ்கி இருக்கணும். ஹரே கிருஷ்ணா. तस्मात् त्वम् उत्तिष्ठ यशो लभस्व जित्वा शत्रून् राज्यं समृद्धम् मय्यैवैते निगताः पूर्वम् एव निमित्तमात्रं भव सव्यसाचीन्। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம், நிமித்திர மாத்திரம் பவ்ய சவ்ய சாட்சி. பாருப்பா, ஏற்கனவே எல்லாத்தையும் நான் கேம் மிக்ஸ் மேட்ச் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஓகேவா? நீ என்ன பண்ணு, எழுந்து போய் சண்டை போடு, உனக்கு எதிரிகளை வென்று புகழுடன் வளமாக அரசினை அனுபவிப்பாயாக. ஸோ கண்டிப்பா உனக்கு தான் வெற்றி நிச்சயம். ஓகே. ஸோ வெற்றி உனக்கு வந்துச்சுன்னா நீ என்ன ஆவ? அரசனாவ. அரசனான்ற பதவியை வந்து என்ஜாய் பண்ணு, நல்லா வந்து இந்த ஆட்சியை பண்ணுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். எனது ஏற்பாட்டால் இவர்கள் அனைவரும் ஏற்கனவே
மரணத்தை கண்டுவிட்டனர். ஸோ இப்போ என்ன, ரொம்ப சீன் போடாத. என் தாத்தா, என் நண்பர்கள், என் உறவினர்கள், நான் எப்படி வந்து இவங்களை கொல்றது? ஏன்னா நான் ஏற்கனவே இவங்களை எல்லாத்தையும் கொன்னுட்டேன். எனவே சவ்விய சாட்சியே போரில் ஒரு கருவியாக மட்டுமே செயல்படுவாங்க. சும்மா போயிட்டு ஆக்ட் பண்ண, சண்டை போடுற மாதிரி இல்லையா? அவங்கள எல்லாத்தையும் நான் ஏற்கனவே சாவடிச்சிட்டேன் அப்படின்றார். ஸோ நம்மளும் வந்து கிருஷ்ணருடைய திட்டத்துல வந்து ஒரு கருவியா இருக்கணும். உனது எதிரிகளை வென்று வளமான அரசினை அனுபவிப்பாயாக. ஸோ இங்க பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் அவரே போயிட்டு எல்லாத்தையும் பண்ணி விட்டாரு. வெறும் கிரெடிட்டை மாத்திரம் அர்ஜுனனுக்கு கொடுக்குறார். நீ வந்து வெற்றி அடைஞ்ச, நீ தான் வந்து அரசன், போய் அனுபவி ராஜான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ பிளானும் போட்டாரு, வெற்றியும் கொடுத்துட்டார் இல்லையா? கிருஷ்ணருடைய கையில் நாமளும் எப்படி இருக்கணும், ஒரு கருவியா செயல்படுவதில் உண்மையான மகிழ்ச்சி உள்ளது. ஓகேவா? ம். द्रोणं च भीष्मं च जयद्रथं च कर्णं तथान्यानपि योद्धवीरान् मया हतां त्वं जयिमा व्यतिष्ठ युध्यस्व जेतास्तिरणे सपत्नान् हरे ஸோ कृष्ण இங்க என்ன சொல்றாரு, துரோணர், பீஷ்மர், ஜெயத்ரதன், கர்ணன் மற்றும் இதர மாவீரர்கள் அனைவரும் ஏற்கனவே என்னால் அழிக்கப்பட்டு விட்டன. பெரிய பெரிய வீரர்கள் எல்லாத்தையும் ஏற்கனவே நான் அழிச்சிட்டேன். எனவே அவர்களை கொல்வதால் கவலைப்பட வேண்டாம். வெறுமனே போயிட்டு நீ என்ன பண்ண, சண்டை போடு. எல்லாரையும் அங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து செத்து போனவங்க தான். ஏற்கனவே நான் அழிச்சிட்டேன்னு அப்படின்னு சொன்னார். நீ வந்து இன்னும் வந்து பந்தப்பட்டுட்டு இருக்காத, போய் வெறுமனே போரிடுவாங்க. மறுபடியும் மறுபடியும் அவர் என்ன சொல்றாரு, உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்யின்னு சொல்றார். அது அர்ஜுனனுக்கு மாத்திரம் இல்ல, நமக்கு கூட எல்லாருக்கும். நம்மள வந்து நம்ம கடமைகளை செய்யணும். உனது எதிரிகளை நீ போரில் வீழ்த்திடுவாய். நான் சொல்ற மாதிரி நீ கேட்டேன்னு வச்சுக்கோயேன், நீ அவங்கள எல்லாத்தையும் தோக்கடிச்சிடலாம். இல்லையா? யோசிச்சு பாருங்க ஒரு நிமிஷம். இவ்வளோ எல்லாம் பிளான் போட்டு ஸ்கெட்ச் போட்டு அர்ஜுனனுக்கு சொல்றார். இப்போ அர்ஜுனன் மறுத்தா, அர்ஜுனன் அந்த இடத்துல அவர் வேற ஒருத்தரை வச்சு அந்த வேலையை முடிச்சுக்க முடியுதா? இவ்வளோ பிளான் பண்ணவர் எத்தனை நிமிஷம் ஆகும் இவங்களை எல்லாம் அழிக்கிறதுக்கு? இருந்தாலும் தன்னுடைய பக்தனுக்கு வந்து உயர்ந்த நிலையை கொடுக்கணும் அப்படின்றதுனால தான் பக்தனுடைய உயர்ந்த குணாதிசைகளை எல்லாருக்கும் தெரிவிக்கணுன்றதுக்கோசம் இதை பண்றார் இல்லையா? அவர் வந்து அர்ஜுனன் கிட்ட நம்ம கத்துக்க வேண்டியது என்ன? அவர்கிட்ட பொறாமை இல்லை இல்லையா? அதனால தான் அவருக்கு வந்து சொன்னார். ஸோ நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் போட்டிருக்க திட்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அவருடைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை ஃபாலோ பண்ணணும். இது எல்லாமே கிருஷ்ணருடைய ஏற்பாடு. இவர்கள் அனைவரும் ஏற்கனவே மரணத்தை கண்டுவிட்டன. நீ குழப்பம் அடையாத, நீ போயிட்டு சண்டை போடு, கண்டிப்பா உனக்கு தான் வெற்றி. ஓகேவா? எனது கருவியா ஆனதற்கு லாபத்தை அனுபவிப்பாயாக. ஸோ சும்மா என்கிட்ட அஹ், நான் சொல்றதை கேட்டு நீ செய், அப்போ உனக்கு வெற்றி நிச்சயம். அது மாதிரிதான் நம்மளுடைய வாழ்க்கையில கூட. सञ्जय उवाच एतत् श्रुत्वा वचनं केशवस्य कृताञ्जलिर्वेपमान किरीटी नमस्कृत्य भूय एवाह कृष्णं सगद्गदं भीत प्रणम्य हरे कृष्ण ஹரே கிருஷ்ணா. திருதராஷ்டிரம் சஞ்சயன் கூறினான், மன்னா, முழுமுதற் கடவுளிடமிருந்து இத்தகு உரையை கேட்ட அர்ஜுனன் கூப்பிய கரங்களுடன் நடுங்கியபடி மீண்டும் மீண்டும் அவரை வணங்கினான். மிகுந்த பயத்துடனும் குரல் வந்து தழுத்தழுத்த வண்ணம் அவன் கிருஷ்ணரிடம் பின்வருமாறு கூறத் தொடங்கினான். இப்ப சஞ்சயன் என்ன சொல்லிட்டு இருக்காரு, திருத திருதராஷ்டிர கிட்ட சொல்றாரு, பாரு, அர்ஜுனனுடைய மனப்பான்மை. அவர் என்ன பண்றாரு, பயம் இருக்கு, குழப்பம் இருக்கு. அதனால அந்த பயத்தால மறுபடியும் மறுபடியும் என்ன பண்றாரு, கையை கூப்புறார். ரெண்டு கரங்களை வந்து நமஸ்காரம் பொசிஷன்ல வச்சு உடலெல்லாம் நடுங்குது இல்லையா? அவர் மறுபடியும் மறுபடியும் விழுந்து விழுந்து வர்றாங்க, வணங்குறாங்க. நம்ம கூட சில நேரத்துல பயமோ ஆச்சரியமோ இதெல்லாம் இருந்தா நம்ம என்ன பண்றோமே தெரியாது, செஞ்ச வேலையை திருப்பி திருப்பி செஞ்சுட்டு இருப்போம். மாதிரி அர்ஜுனன் என்ன பண்ணிட்டு இருக்காரு, கை காலெல்லாம் நடுங்குது, மனசுல பயம் இருக்குது. அதனால கூப்பிய கரங்களை விட அவரை மீண்டும் வந்து மீண்டும் மீண்டும் கிருஷ்ணரை வந்து அர்ஜுனன் வணங்குறாரு. சோ பயம் இருக்கிறதுனால குரல் வந்து என்னாச்சு, தழுத்து போயிடுச்சு. அவர் வந்து என்ன பேசுறாருன்றத பார்க்கலாம். ஸோ இவ்வளோ நேரம் நண்பன் வச்சுட்டு இருந்தோம் இல்லையா? ஆ இப்போ வந்து ஆழ்ந்த பக்தன் போல மாறிட்டார். நண்பனா நினைச்சிட்டு இருந்த உறவு வந்து இப்ப பக்தனா மாறிடுச்சு.
அதனால அவருக்கு என்னாச்சு? கை கால் நடுங்குது. கூப்பிய கரங்களுடன் மீண்டும் மீண்டும் ஒரு முறை இல்ல, பலமுறை வணங்கி வணங்கி வெல்றார் இல்லையா? மிகுந்த பயத்துடன் தழுதழுத்த குரல், எசிடேஷன், பயம் எல்லாமே இங்க கலவையா இருக்கு அர்ஜுனன் கிட்ட இல்லையா? எப்படி வந்து பாத்தீங்கன்னா, இந்த விதுரர் வீட்டுக்கு போகும்போது அந்த அவங்களுடைய மனைவி வந்து என்ன பண்ணுவாங்க? பக்தி அதிகமான ஆச்சரியத்தால பழத்தை உளிச்சு தோலை உரிச்சு உரிச்சு பழத்தை தூக்கி போட்டுட்டு கிருஷ்ணருக்கு வந்து தோலை கொடுத்தாங்க இல்லையா? ஆ, அவங்க வந்து அங்க வந்து ஆச்சரியம், கிருஷ்ணரே நம்ம வீட்டுக்கு வந்துட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு அற்புதம். ஏன்னா எத்தனையோ மாளிகைகள் இருக்கு துரியோதனது இல்லையா? அங்கெல்லாம் போகாம தன்னுடைய குடிசைக்கு வந்தாருன்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷம் இல்லையா? அதுல வந்து என்ன பண்ணாங்க? வாழைப்பழத்தை தூக்கி போட்டு தோலை கொடுத்தார். அதையும் கிருஷ்ணர் என்ன பண்ணார்? ஏத்துக்கிட்டார் இல்லையா? சோ இது மாதிரி அர்ஜுனனுக்கு என்ன ஆகுது? பயம் இருக்கு, குழப்பம் இருக்கு, நடுக்கம் இருக்கு இல்லையா? பிரார்த்தனைகள், மகிமைகளை உரைத்தல், வணக்கங்களை சமர்ப்பித்தல், மன்னிப்பு கேட்டல், இது மூணையும் இப்ப அர்ஜுனன் பண்றார். ஆ, இப்ப கிருஷ்ணருடைய மகிமைகள் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டார். யோசிச்சு பாருங்க, எவ்வளவு அளவுக்கு பிரம்மாண்ட ரூபத்துல எல்லாமே அவருக்குள்ள இருக்கு. நான் கேட்டதை எல்லாத்தையும் காமிச்சிட்டார். யாராவது நம்ம கேட்கறது நம்ம வீட்லயே எடுத்துக்கோங்க, நம்ம பேச்சு யாராவது கேட்கறாங்களா? நம்ம சொல்றத வந்து யாராவது செஞ்சு கொடுக்குறாங்களா? இல்ல. இங்க இல்ல வந்து மாதாஜி. பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அர்ஜுனனுக்கு வந்து விஸ்வரூபத்தை காமிச்சாரு இல்லையா? அதனால அவன் என்ன பண்றாரு? அவருக்கோசம் இப்போ வணக்கங்களை கம் சமர்ப்பணம் பண்றாரு. மன்னிப்பு கேட்கிறார். நான் எப்படி எப்படியோ இருந்துட்டேன், என்னை மன்னிச்சிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ 36ல இருந்து 38 வரையும் பாத்தீங்கன்னா கிருஷ்ணருடைய மகிமைகளை வந்து உணர போறோம். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. अर्जुन अर्जुन उवाच இந்த 3 ஸ்லோகம் स्थाने படிச்சிருங்க மாதாஜி. ऋषिकेश மாதாஜி 37, 38 மூணு படிச்சிருங்க வரேன். ओके ओके माताजी। अर्जुन उवाच स्थाने ऋषिकेश तव प्रकीर्त्य जगत्प्रहृष्यत्य अनुरज्यते च रक्षांसि भीतानि दिशो द्रवन्ति सर्वे नमस्यन्ति च सिद्धसङ्गाः। कस्माच्च तेन न मेरन्महात्मन् गरीयसे ब्रह्मणोऽप्यादिकर्त्रे अनन्तदेवेश जगन्निवास त्वमक्षरं सदसप्तत्परं यत् त्वमादिदेव पुरुष पुराण त्वमस्य विश्वस्य परं निदानम्। वेत्तासि वेदं च परं च धाम त्वया ततं विश्वम् अनन्तरूप। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து அர்ஜுனன் சொல்றார், புலன்களின் அதிபதியே, உமது திருநாமத்தை கேட்பதால் உலகம் ஆனந்தம் அடைகின்றது. அதன் மூலம் அனைவரும் உம்மிடம் பற்றுதல் கொள்கின்றனர். ம். சோ உங்க நாமத்தை சொல்றதுனால எல்லாருக்கும் என்ன கிடைக்குது? சந்தோஷம். அதுதான் பிரபுபாதா என்ன சொல்றாரு? சாண்ட் அண்ட் பி ஹாப்பின்னு சொல்லியிருக்கார் இல்லையா? நாமத்தை வந்து ஜெபம் பண்ணுங்க, சந்தோஷமா நடனம் ஆடுங்க, ஆ, நல்லா பிரசாதத்தை சாப்பிடுங்க. இதுதான் வந்து சொல்றது. ஓகே. அதன் மூலம் அனைவரும் உம்மிடம் பற்றுதல் கொள்கின்றன. சித்தர்கள் மரியாதையுடன் உம்மை வணங்குகிறார்கள். அதே சமயத்தில் அசுரர்கள் வந்து அச்சமுற்று இருக்காங்க. ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் பார்த்தீங்கன்னா உங்களை பார்த்ததுனால சந்தோஷம், இன்னொருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களால அச்சப்படுகிறார்கள். ஓகே. இங்கும் அங்கும் ஓடுகின்றன. இவை அனைத்தும் சிறப்பாக நடைபெறுகின்றன. ஓகேவா? கிருஷ்ணரின் மகிழ்ச்சிகரமான மற்றும் பயங்கரமான வடிவம் பக்தர்களை கவர்கிறது. ஆனா அசுரர்களுக்கு அது எப்படி இருக்குது? பயமா இருக்கு, மாதிரி இருக்குது இல்லையா? கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா, இந்த காளிங்கனுக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் தப்பு பண்ணார். ஓகே. அவர் என்ன பண்ணாரு? யமுனையில வந்து விஷத்தை கலந்தார் இல்லையா? அதனால ஜீவராசிகள், அங்க இருக்கக்கூடிய மரம் செடிகள் எல்லாம் வந்து பட்டு போச்சு இல்லையா? பட் அதே கடைசியில வந்து பாத்தீங்கன்னா அவங்க நாகப்பத்தினிகள்லாம் வந்து பிரார்த்தனை பண்ணுவாங்க, இவர் பண்ணது தப்புதான் அப்படின்னு சொல்லிட்டு. அவனுடைய அகங்காரத்தை வந்து அழிக்கணுன்றதுக்கோசம் அவருடைய கால் மேல வந்து யோசிச்சு பாருங்க. வழுவழுப்பா இருக்கக்கூடிய இதுல மேல வந்து நம்மளால நிக்க முடியுமா ஃபர்ஸ்ட்? அதுல இவர் வேற டான்ஸ் வேற ஆடுறாரு இல்லையா? சோ இப்படி இருக்கிறதுனால ஆ அப்ப என்னாச்சு? அவனுடைய அகங்காரம் போச்சு. ஓகேவா? அகங்காரம் போன பிறகு அவனை வந்து மன்னிச்சு விட்டார். அதுதான் வந்து கிருஷ்ணர். ஓகேவா? சோ பக்தர்களுக்கோசமும், அதாவது தன்னுடைய பக்தர்கள் வந்து அந்த பசுக்கள், கோ
பிரஜவாசிகளை கஷ்டப்படுறாங்கன்றதுக்கோசம் காளிங்க மர்தனம் பண்ணார் இல்லையா? அந்த காளிங்கனும் சும்மா இல்லை, அவர் வந்து எப்படியாவது கஷ்டப்படுத்தி ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணார். இதெல்லாம் பார்த்த யசோதா மாதா எல்லாம் மயங்கி கீழே விழுந்துட்டாங்க இல்லையா? சொன்ன இந்த எந்த விஷயத்துல வந்து கடவுள் வந்து பாத்தீங்கன்னா பக்தர்களுக்கோசம் சாதனை பண்றார் இல்லையா? பக்தர்களை வந்து காக்குறார் இல்லையா? சோ அது மாதிரி இவரை பார்த்தா யாருக்கு பயம் இருக்கும்? அசுரர்களுக்கு பயம் இருக்கும் இல்லையா? கம்சன் வந்து பாத்தீங்கன்னா தாய் மாமன் தான், பட் அசுரனா இருக்கனால அவனை எப்படி கொல்லணும் கொல்லணும்னு நினைச்சிட்டே இருக்கார் இல்லையா? அதே யசோதா மாதா ரஜவாசிகள் எல்லாரும் வந்து நம்ம வந்து கிருஷ்ணரை வந்து எப்ப பார்ப்போம், எப்ப கிருஷ்ணரோட விளையாடுவோம், அதுதான் யோசிச்சுட்டு இருக்காங்க இல்லையா? ஹரே கிருஷ்ணா. அப்படி தீயவர்களா இருந்தா கூட கம்சனுக்கும் சரி பூதனிக்கும் வந்து என்ன பண்ணாரு? மோட்சத்தை கொடுத்தவர் கடவுள், ரொம்ப கருணையானவர் இல்லையா? சங்கீதத்தின் பலன்கள் என்ன? நம்ம நாமஸ்மரணை பண்ண நமக்கு என்ன கிடைக்குது? மகிழ்ச்சி வருது. அப்புறம் பகவான் மேல வந்து நமக்கு பற்றுதல் வருது இல்லையா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? ஏதோ ஒன்றின் மேல் அல்லது யாரோ ஒருவர் மீது உங்கள் ஈர்ப்போ அல்லது விலக்குதலோ ஒருவருக்கு அவரின் தனிப்பட்ட சுய உணர்வின் பிரதிபலிப்பே ஆகும். ஓகேவா? சோ என்ன சொல்றாரு? நம்ம எல்லாம் வந்து ஏதோ ஒரு பொருள் மேல ஆசை வச்சிருப்போம், இல்ல ஒருத்தர் மேல ஆசை வச்சிருப்போம். நம்ம யார வந்து பிரியமா நினைக்கிறோமோ அவங்க என்ன பண்ணுவாங்களா, நம்மள ஒதுக்கி வைப்பாங்க இல்லையா? சோ அது வந்து பாத்தீங்கன்னா தனிப்பட்ட சுய உணர்வின் பிரதிபலின். ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்க வந்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், கிருஷ்ணரோட இருக்கிற எல்லா விஷயங்களும் வந்து நமக்கு என்ன கொடுக்குது? சந்தோஷத்தை தான் கொடுக்குதுன்றத வந்து நம்ம புரிஞ்சிக்கணும். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. இது முடிச்சிட்டோமே அடுத்தது. மாதாஜி. 37, 38 முடிச்சிட்டோம். ஓகே. மகாத்மாவோ பிரம்மாவை விட சிறந்தவர், நீங்கள் ஆதி படைப்பாளர், எனவே அவர்கள் மரியாதை கலந்த வணக்கங்களை ஏன் உங்களுக்கு செலுத்தக்கூடாது? எல்லையற்றவரே, தேவர்களின் தேவனே, அகிலத்தின் அடைக்கலமே, தாங்கள் அழிவற்றவர், எல்லா காரணங்களுக்கு காரணம், இந்த ஜட தோற்றத்துக்கு அப்பாற்பட்டவர். இவருக்கு என்ன ஆச்சு? அர்ஜுனனுக்கு ஆத்ம ஞாபகம் வந்துருச்சு. என்ன சொல்றாரு? நீங்க தான் மகாத்மா. யாரை விட சிறந்தவர்? பிரம்மா விட சிறந்தவர்கள். நீங்க வந்து ஆதி படைப்பாளர். ஓகேவா? சோ அதனால என்ன பண்றேன்? உங்களுக்கு எல்லா விதமான மரியாதைக்குரிய வணக்கங்களை நான் வந்து உங்களுக்கு செலுத்துறேன் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? நீங்க எல்லையற்றவர்கள், தேவர்களின் தேவன். ஓகேவா? இந்த சிற்று தேவர்களுடைய தேவன் நீங்க தான். எப்படி ஸ்கூல்ல வந்து கிளாஸ் டீச்சர்ஸ் இருப்பாங்க, அந்த கிளாஸ் டீச்சர் அந்த கிளாஸுக்கு மாத்திரம் இன்சார்ஜா இருப்பாங்க. அந்த கிளாஸ் டீச்சருக்கெல்லாம் மாஸ்டர் யாரு? ஹெட் மாஸ்டர். அது மாதிரி நீங்க தான் தேவர்கள், பல பேர் இருந்தாலும் அவங்களுக்கு தேவனா நீங்க தான் இருக்கீங்க. இந்த அகிலத்தை வந்து படைச்சது நீங்க தான். இந்த அகிலம் கூட யார்கிட்ட அடைக்கலம் எடுக்குது? உங்ககிட்ட தான் எடுக்குது. தாங்கள் அழிவற்றவர், எல்லா காரணங்களுக்கு காரணமா நீங்க தான் இருக்கீங்க. இந்த ஜனத்தோற்றத்துக்கு அப்பாற்பட்டவர், இதை படைச்சா கூட இதுக்கு உங்களுக்கு சம்பந்தமே இல்லை, அப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? சோ இந்த படைச்சல் விஷயம் எடுத்துட்டு புருஷ அவதாரம் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அதாவது காரணோதக சாயி விஷ்ணு, கர்ப்போதக சாயி விஷ்ணு, க்ஷீரோதக சாயி விஷ்ணுவா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அக்ஷரம் என்ற வார்த்தை வந்து இம்பார்ட்டன்ட். ஏன்னா இந்த உலகத்தை படைச்சு நீங்க தான் வந்து என்ன பண்றீங்க? அழிக்கிறீங்க. ஓகேவா? உங்களுடைய சுய விருப்பத்தினாலதான் வந்து இது அழிக்கப்படுகிறது. ஓகேவா? சோ அவர் எல்லா விதத்திலும் சிறந்தவர். கடவுள் வந்து எல்லா காரணத்துக்கு காரணமானவர், எல்லாவற்றிலும் வந்து மேலோங்கி இருக்கிறவர் தான் வந்து பகவான் கிருஷ்ணர். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீரே ஆதிதேவர், புருஷர், மிகவும் பழமையானவர், படைக்கப்பட்ட இந்த உலகத்தின் இறுதி அடைக்கலம், அனைத்தையும் அறிந்தவர், அறியப்பட வேண்டியவரும் நீரே, பௌதிக குணங்களுக்கு அப்பாற்பட்ட உன்னத அடைக்கலம் நீரே, எல்லையற்ற ரூபமே, பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் தாங்கள் பரவி உள்ளேர். சோ இப்ப வந்து தெளிவா வந்து இப்ப வந்து புரிஞ்சுக்கிட்டாரு அர்ஜுனன் இல்லையா? என்னென்ன சொல்றாரு? கிருஷ்ணருடைய ஆஹ் தன்மைகளை வந்து சொல்றார். ஏன்னா அவர் வந்து எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிறார் இல்லையா? எதை தெரிஞ்சுக்கணும் ஒருத்தன், எல்லாத்தையும் வந்து அர்ஜுனன் தெரிஞ்சுக்கிட்டார். ஓகேவா? சோ நீங்க தான் ஆதி தேவர், பழமையானவர்,
நீங்க தான் புருஷர். அதாவது ஆதிதேவனை நம்ம ஏற்கனவே பிரம்ம சமீதையில கூட பிரம்மர் சொல்றார், ஆதிர் அநாதிர் ஆதிர் கோவிந்தா. அப்பன்னா அவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இருந்த ஆஹ், ஜீவா இல்லையா? அவரு தான் வந்து எல்லாத்தையும் படைச்சார். அவருக்கு முன்ன யாரும் இல்லை, அவருக்கு சமமானவரும் யாரும் இல்லை. அவர் ஒருத்தர் தான் புருஷர். இந்த உலகத்துல ஆண் பெண்ணுன்ற இரு பாலினங்கள் இருக்காங்க. உண்மையா வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகத்துல இருக்கவங்க எல்லாம் வந்து பெண் பாலினத்தினவர் தான். கிருஷ்ணர் ஒருத்தர் தான் புருஷர். ஓகே, அவர் ஒருத்தர் தான் மேல். அதனால அவர்கிட்ட தான் நம்ம எல்லாரும் அன்பு செலுத்தணும். ஓகேவா? ஆ அங்கதான் உண்மையான அன்பு இருக்கு. இந்த உலகத்துல ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் நடுவில் இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா காமம், லஸ்ட். உண்மையான அன்பு இல்லை. உண்மையான அன்பு கடவுளுக்கும் ஜீவாத்மாக்கும் நடுவில் தான் இருக்கு. ஆ ஓகேவா? அவர் வந்து ரொம்ப ரொம்ப பழமையானவர். பழமையானவரா இருந்தாலும் பாத்தீங்கன்னா வந்து இந்த குருஷேத்திர போற சண்டை நடக்கும்போது கிருஷ்ணருக்கு வயசு வந்து பாத்தீங்கன்னா 125 வயசு. நம்ம எங்கேயோ கிருஷ்ணரை வந்து ஒரு தடி வச்சுக்கிட்டு வெள்ளை தாடி வச்சுட்டு பார்த்ததே இல்லை இல்லையா? நவ எவ்வனமா இளமையானவனும் இல்லைன்னா குட்டி குழந்தை கிருஷ்ணராக தான் பார்த்துருக்கோம். படைக்கப்பட்ட இந்த உலகத்தின் அடைக்கலம் கூட நீங்க தான்ப்பா. ஏன்னா யாருக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் யாரால தீர்த்து வைக்க முடியும்? கடவுள் ஒருத்தரால தான் தீர்த்து வைக்க முடியும். எல்லாத்தையும் ஒருத்தன் புரிஞ்சுக்கணும்னா அது யாரை புரிஞ்சுக்கணும்? ஒரு பொருளை புரிஞ்சுக்கிட்ட எல்லாத்தையும் புரிஞ்ச சமானம் வந்து கிருஷ்ணரை புரிஞ்சுக்கிறதுனால வரக்கூடியது. ஓகேவா? ஸோ நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த பௌதீக உலகங்களுக்கு வந்து அப்பாற்பட்டவரா இருக்கீங்க. ஆனா இந்த பௌதீக உலகத்தையும் இந்த மூன்று குணங்களையும் வந்து படைச்சவங்க நீங்க தான். பட் நீங்க வந்து நிர்குணமா இருக்கீங்க அப்படின்னு சொல்றேன். உங்களுடைய ரூபம் வந்து எல்லையற்றது. நம்ம வந்து 3D 2D வியூல தான் பார்க்க முடியும் ஒரு பொருள்ல. எல்லா வியூல வந்து நம்மளால பார்க்க முடியாது இல்லையா? ஸோ எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவர். எல்லா இடத்துலயும் வந்து நீங்க பரவி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிதானம். இது இங்க அடுத்து நிதானம்ன்ற வேர்டு இம்பார்ட்டன்ட். மூன்றாவது வரியில ஃபர்ஸ்ட் வேர்டு இருக்கு பாருங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா எவ்ரி திங், எல்லாம். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. 39வது படிங்க மாதாஜி. यस् माताजि। वायुर्यमो अग्निर्वरुणः शशाङ्गः प्रजापतिस्त्वं प्रपितामहश्च नमो नमस्ते तु सहस्रकृत्वः पुनश्च भूयोऽपि नमो नमस्ते। हरे कृष्ण। நீரே வாயு, நீரே யமன், நீரே அக்னி, நீரே வருணன், நீரே சந்திரன். முதல் உயிர் வாழியான பிரம்மாவும் நீரே. அந்த பிதாமகனின் தந்தையும் நீரே. எனது எனவே எனது மரியாதை கலந்த வணக்கங்களை உமக்கு ஆயிரம் ஆயிரம் முறை மீண்டும் மீண்டும் நான் சமர்ப்பிக்கிறேன். என்ன சொல்றாரு பாருங்க, ஆயிரம் ஆயிரம் முறை இல்லையா? ஒரு முறை ஆயிரம் ஆயிரம் முறை பண்ணாவே நிறைய எண்ணிக்கை வரும். இதுல வந்து என்ன சொல்றாரு, மீண்டும் மீண்டும் நான் சமர்ப்பிக்கிறேன் இல்லையா? ஸோ இப்போ வந்து என்ன வந்துச்சு, அவருக்கு ஃபுல்லா பயபக்தி வந்துடுச்சு இல்லையா? அவர் புரிஞ்சுக்கிட்டார், நீங்க தான்ப்பா காற்று, நீங்க தான் யமன், நீங்க தான் அக்னி, நீங்க தான் வருணன், நீங்க தான் சந்திரன். முதல் உயிர் வாழியான பிரம்மாவும் நீங்க தான் இல்லையா? அந்த பிரம்மாவின் தந்தையும் நீங்க தான். ஸோ அதனால எல்லா அவருடைய சிறப்பு அம்சங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டார். அதனால என்ன பண்றாரு, கீழே விழுந்து விழுந்து நமஸ்காரம் பண்றார் இல்லையா? இது மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா கோஸ்வாமிகள் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா பிருந்தாவன பரிக்கரம் பண்ணுவாங்க. சில பேர் மானசீகமா வந்து விழுந்து விழுந்து நமஸ்காரம் பண்ணுவாங்க. ஸோ வணங்குதல் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் வணங்குதல் இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கீழே விழுந்து வணங்கும் போது நமக்கு என்ன ஆகுது, நமக்கு எல்லாருக்கும் வந்து என்ன கர்வம் இருக்கும், தலை கர்வம் இருக்கு இல்லையா? ஸோ நான் தான் கரெக்டு, நான் தான் வந்து எங்கள் வீட்டில் நிறைய இன்டெலிஜென்ட், நான் தான் எல்லாம் நல்லா பண்ணுறேன்னு சொல்லிட்டு தலை கர்வம் நமக்கு இருக்கும், அகங்காரம். அதை வந்து கீழே வணங்கும் போது, விழுந்து வணங்கும் போது இந்த தலை வந்து கீழே வருது, இருதயம் வந்து மேலே வருது. ஓகேவா? ஓகேவா? ஆ அப்போ வந்து கடவுள் அந்த இருதயத்துக்குள்ள வாசம் பண்ணிட்டு இருக்காரு. அவரை தான் நம்ம மேலே வைக்கணும், நம்ம தலையை கீழே தான் வைக்கணும். ஓகேவா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. नम पुरस्तात् अथ पृष्ठतस्ते नमोऽस्तु ते सर्वत एव सर्व अनन्तवीर्यामितविक्रमस्त्वं सर्वं समाप्नोषि ततोऽसि सर्वः। ஹரே கிருஷ்ணா. முன்னிருந்தும் பின்னிருந்தும் எல்லா திக்குகளில் இருந்தும் உமக்கு வணக்கங்கள். எல்லையற்ற சக்தி சக்தியே, எல்லையற்ற வலிமையின் இறைவன் நீரே. தாங்கள் எங்கும் பரவி இருப்பதால் நீரே எல்லாம்.
ஸோ இப்போ என்ன வந்துட்டாரு, எல்லா இடத்துலையும் நீங்கள் தான்ப்பா இருக்கீங்க. ஸோ நீங்கள் எல்லா இடத்துலையும் வியாபிச்சிருக்கிறதுனால நீங்கள் தான் எல்லாமும் அப்படின்னு சொல்லிட்டு அ, தெரிஞ்சுக்கிட்டாரு. அதனால மறுபடியும் மறுபடியும் உங்களுடைய எல்லையற்ற சக்திக்கு முன்னாடி என்னுடைய வலிமை எல்லாம் ஒண்ணுமே இல்லை. எல்லையற்ற சக்தியும் வலிமையும் உங்ககிட்ட இருக்கு. அதனால மறுபடியும் உங்களுக்கு வணக்கங்களை செலுத்துறேன்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. क्षम्यतां। सखेति मत्वा प्रसभं यदुक्तं, हे कृष्ण हे यादव हे सखेति, अजानता महिमानं तवेदं, मया प्रमादात् प्रणयेन वापि, यच्छावः सार्थं सत्कृतोऽसि, विहारशय्यासनभोजनेषु एको तवाप्यच्युत तत्समक्षं, तक्षामये त्वामहम् अप्रमेयम्। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ண மாதாஜி. உம்மை எனது நண்பன் என்று எண்ணிக்கொண்டு உமது பெருமைகளை அறியாமல் கிருஷ்ணா, யாதவா நண்பனே இப்படிலாம் கூப்பிட்டுட்டேன். அகந்தையோட கொஞ்ச நாள்ல பிஹேவ் பண்ணியிருக்கேன். அகந்தையோட கூப்பிட்டுருக்கேன், பழகியிருக்கேன். பித்தினாலோ பிரேமையினாலோ நான் செய்தவை அனைத்தும் தயவு செய்து மன்னிக்கவும். ஓகே. பித்து பிடிச்சோ பிரேமைனாலும் என்னெல்லாம் செஞ்சனோ தயவு செய்து என்ன மன்னிச்சிருப்பான்னு சொல்லிட்டு இப்ப என்ன சொல்றாரு, பயம் வந்துடுச்சு அவருக்கு. அதனால அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு. பொழுதுபோக்கான கேளிக்கையின் போது, ஒரே படுக்கையில் படுத்திருந்த போதும் அல்லது உடன் அமர்ந்து உணவு அருந்திய போதும் நான் தங்களை சில சமயங்களில் தனியாகவும் சில சமயங்களில் நண்பர்களுடன் மத்தியில் அவமரியாதை செய்து உள்ளேன். இழிவடையாதவரே, இத்தகைய குற்றங்களுக்கு தயவு செய்து என்னை மன்னிப்பீராக. என்ன சொல்றாரு? இப்ப அவருக்கு ஃபுல் ஆத்ம ஞானம் வந்துருச்சு, பயம் வந்துருச்சு. அதனால நான் என்னென்னவோ பண்ணியிருக்கிறேன்ப்பா, என்னை மன்னிச்சிடுன்னு அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணா கிட்ட கேட்குறார் இல்லையா? ரொம்ப அழகா இருக்கு இல்லையா? ஆ, ஹரே கிருஷ்ணா. ஸோ ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. यस् माताजि। पितासि लोकस्य चराचरस्य, समस्य पूज्यस्य गुरुर्गरीयान्, न त्वं न तत्समोऽस्त्यधिक कुतोऽन्यो, लोकत्रयेऽप्य प्रतिमं प्रभाव। இந்த பிரபஞ்ச தோற்றத்தில் உள்ள அசைகின்ற அசையாதவை அனைத்திற்கும் தாங்களே தந்தை. வழிபாட்டிற்கு உரியவர்கள் முதன்மையானவரும் பரம ஆன்மீக குருவும் நீரே. உமக்கு சமமாகவோ உம்முடன் ஒன்றாகவோ யாரும் ஆக முடியாது. அவ்வாறு இருக்கையில் அளவற்ற சக்தியின் இறைவனே, இந்த மூவுலகில் உம்மை விட உயர்ந்தவர் யார் இருக்க முடியும் இல்லையா? ஸோ இப்போ என்ன சொல்றாரு, எல்லாத்தையும் உங்களுக்குள்ள இருக்குது. அசைவன அசையாதவை எல்லாத்துக்கும் தந்தையாகவும் நீங்க தான் இருக்கீங்க. வழிபாடுக்குரிய பொருளை உரியவராகவும் நீங்க தான் இருக்கீங்க. பரம ஆன்மீக குருவாகவும் நீங்க தான் இருக்கீங்க. உமக்கு சமமாகவோ உம்முடன் ஒன்றாகவும் யாரும் இருக்கவே முடியாது. இணையற்றவர் யாரும் இல்லை இல்லையா? இப்போ உங்களுடைய சக்தி அளவற்றது. இந்த மூ உலகத்துல விட உயர்ந்தவர் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் அவருடைய பெருமைகளை சொல்றார். ஓகேவா? ஸோ நம்மளும் நல்லா புரிஞ்சுக்கணும் அவருடைய குணாதிசயங்கள். அவருக்கு சமமானவர் யாரும் இல்லை, அவரை விட உயர்ந்தவர் யாரும் இல்லை. அப்பன்னா அவர் ஒருத்தர் தான் முழு முதற் கடவுள். கிருஷ்ணர் தான் கடவுள். நம்ம எல்லாரும் அவருடைய நித்திய சேவர்கள். இது பிரபுபாதா பர்பட்ல சொல்லியிருக்கார். ஒன்லி கிருஷ்ணா இஸ் காட் அண்ட் எவ்ரி ஒன் இஸ் சர்வெண்ட். ஓகேவா? ஸோ அதனால அவருடைய சட்டத்தை நம்ம ஃபாலோ பண்ணணும். ஸோ மத்த நெக்ஸ்ட் படிங்க மாதாஜி. तस्मात् प्रणम्य प्रणिधाय कायं, प्रसादये त्वाम् अहम् ईशम् ईड्यम्, पितेव पुत्रस्य सखेव सख्युः, प्रिय प्रियायार्हसि देव सोढुम्। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா.
ஒவ்வொரு உயிர் வாழியாலும் வணங்கப்பட வேண்டிய பரம புருஷர் நீரே. ஓகேவா? எல்லாராலும் வணங்கப்பட வேண்டியவர் வந்து நீங்க ஒருத்தர் தான்ப்பா. எனவே நான் எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை கீழே விழுந்து சமர்ப்பித்து உமது கருணையை வேண்டுகிறேன். ஸோ நான் என்ன இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ நான் உங்களுடைய காலில் கீழே விழுந்து நமஸ்காரம் பண்றேன். எனக்கு உங்களுடைய கருணையை கொடுங்கன்னு சொல்லிட்டு அர்ஜுனன் கேட்கிறார். எவ்வாறு தந்தை தனது மகனுடைய குற்றங்களையும் நண்பனுடைய குற்றங்களையும் கணவன் மனைவியுடைய குற்றங்களையும் பொறுத்து கொள்கிறார்களோ அதுபோல என்னுடைய தவறுகள் அனைத்தும் தாங்கள் பொறுத்து அருள்வீராக. அர்ஜுனன் பாருங்க எவ்வளவு நல்லா பேசுறாரு. எப்படி ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ளேயும் ஒரு கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய, அப்புறம் வந்து இன்னொரு ஒருவர் சொன்னார் இல்லையா, தந்தை மகனுக்குரிய உறவுக்குள்ள இங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய கசப்பான விஷயங்கள் இருந்தாலும் அவங்க எப்படி அவங்கள மன்னிச்சு விட்டுறாங்களோ அது மாதிரி நீங்களும் வந்து என்ன பண்ணுங்க, நான் செஞ்ச தவறு எல்லாத்தையும் மன்னித்துட்டு பொறுத்துட்டு என்னை வந்து ஆஹ் ஆஹ் விட்டுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். ஓகேவா? ஸோ ஹரே கிருஷ்ணா. ஸோ எவ்வளோ அளவுக்கு பக்குவமாயிருக்கு கிருஷ்ணர் திவ்ய ரூபத்தை பார்த்ததுனால அர்ஜுனனுக்கு, இல்லையா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. दृष्टपूर्वं ऋषितोऽस्मि दृष्ट्वा भयेन च प्रव्यथितं मनो मे तदेव मे दर्शय देवरूपं प्रसीद देवेश जगन्निवास। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. போன ஸ்லோகத்துல கிருஷ்ணர் கிட்ட அர்ஜுனன் பாருங்க தன்னை பல விதத்துல வந்து உறவு பண்ணிக்கிறார் இல்லையா. என்ன உன் பையனா நினைச்சுக்கோ, இல்லையா, ஆஹ் நண்பனா நினைச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பல உறவு முறைகளை வந்து ஆஹ் தெரிவிக்கிறார். அதுதான் வந்து ரசத்திலயும் நம்ம படிக்கிறோம் இல்லையா. பிரைமரி ரசா, சாந்த தாசிய சாக்கிய வாத்சல்ய மாதுரிய, இல்லையா. அது மாதிரி நம்மளும் ஏதாவது ஒரு உறவை வச்சு கிருஷ்ணர்கிட்ட அன்பு செலுத்தும். இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு, இதுவரை நான் என்றுமே கண்டிராத விஸ்வரூபத்தை பார்த்த பிறகு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் அதே சமயத்தில் பயத்தினால் எனது மனம் குழம்பி இருக்கிறது. ரெண்டு ஃபீலிங் இருக்கு, மகிழ்ச்சியும் இருக்கு. ஏன்னா இப்படியெல்லாம் இருக்குன்ற ஒரு விஷயத்த அவருக்கு தெரியவே தெரியாது இல்லையா, பாக்குறாரு. அதனால வந்து பயமும் குழப்பமும் மறுபடி வந்துடுச்சு. எனவே தேவர்களின் இறைவனே, அகிலத்தின் அடைக்கலமே, ஏ என் மீது கருணை காட்டி மீண்டும் தங்களது தெய்வீக ரூபத்தை காட்டி அருள் புரிவீராக. ஸோ நீங்க என் பையில கொஞ்சம் கருணையா இருந்து நீங்க என்ன பண்ணுங்க, தெய்வீக சௌமிய ரூபத்தை காமிங்கன்னு சொல்லிட்டு விண்ணப்பத்தை மறுபடியும் போடுறார். ஆ. किरीटिनं गदिनं चक्रहस्तम् इच्छामि त्वां द्रष्टुम् अहं तथैव तेनैव रूपेण चतुर्भुजेन सहस्रबाहो भव विश्वमूर्ते। हरे ஹரே कृष्ण। கிருஷ்ணா. ஸோ போன ஸ்லோகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த விஸ்வரூபம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம மனசில் பதிய வச்சுக்கணும். அது வந்து தற்காலிகமானது, இந்த உலகத்தில் தான் இருக்கு, மேல் லோகத்துலலாம் இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லோகத்தில் ஒரு வேர்டு சதுர்புஜ, அதாவது நான்கு கைகள் கரங்களோட இருக்கக்கூடிய உங்களுடைய திவ்யமான ரூபத்தை காமிங்க. ஓகே. விஸ்வரூபம் வந்து பார்த்தீங்கன்னா 1000 கண்கள், வாய்கள், அநேக தலைகள், வயிறு, கை, கால் எல்லாம் இருந்துச்சு இல்லையா. இந்த நான்கு கை ரூபம் வந்து பாத்தீங்கன்னா சங்கு சக்கரம் கதை பத்மம் தாங்கி இருக்கக்கூடிய இந்த ரூபத்தை, வைகுந்தர் லோகத்துல இருக்கக்கூடிய அந்த ரூபத்தை வந்து நான் பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப ஆவலா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். இதுதான் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உண்மையான ஆன்மீக உருவம். அது வந்து பௌதிக உருவம், அது வந்து தற்காலிகமானது, இது வந்து நித்தியமானது. ஓகேவா? இந்த உருவத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து வைகுந்த லோகத்துல இருக்கிறாரு. ஓகேவா? இதை பார்க்கறதுக்கு வந்து இப்போ வந்து அர்ஜுனன் வந்து விண்ணப்பத்தை போட்டார். ஸோ அர்ஜுனன் பார்க்கும்போது நம்மளும் சேர்ந்து பார்த்துக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ம். हरे कृष्ण। श्रीभगवानुवाच मय्या प्रसन्नेन तवार्जुनेदं रूपं परं दर्शितम् आत्मयोगात् तेजोमयं विश्वमनन्तमाद्यं यन्मे त्वदन्येन न दृष्टपूर्वम्। हरे ஹரே कृष्ण। கிருஷ்ணா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனது அன்பு அர்ஜுனா, எனது அந்தரங்க சக்தியின் மூலம் இந்த தெய்வீகமான விஸ்வரூபத்தை நான் இந்த உலகத்தினுள் மகிழ்வுடன் காண்பித்தேன். ஓகேவா? என்ன சொல்றாரு, அந்தரங்க சக்தியின் மூலம் தெய்வீகமான விஸ்வரூபத்தை நான் இந்த உலகத்தினில் மகிழ்வுடன் காண்பித்தேன். எல்லையற்றதும் பிரகாசம் மிக்கதுமான இந்த ஆதி ரூபத்தை இதற்கு முன் உன்னை தவிர வேறு யாரும் கண்டதில்லை.
ஸோ இது வந்து நீ நண்பன்டா, நண்பன் கேட்டதுனால உனக்கு இந்த ரூபத்தை நான் காமிச்சேன். இதுவரை யாரும் பார்த்ததே இல்லை, நீ தான் ஃபஸ்ட்டு பார்த்த. இது வந்து ஆதி ரூபத்தை இதற்கு முன் உன்னை தவிர வேறு யாரும் கண்டதில்லை. அப்பன்னா அவங்களுடைய பந்தம் யோசிச்சு பாருங்க, கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் இருக்கக்கூடிய உறவு இல்லையா? நம்ம கூட நம்ம விஷயம் வீட்டில் நிறைய வச்சிருப்போம், எல்லாருக்கும் எல்லாத்தையும் எடுத்து காமிக்க மாட்டோம் இல்லையா? ஆனா கிருஷ்ணர் வந்து என்ன பண்ணாரு, தன்னுடைய ரூபத்தை வந்து அர்ஜுனன் கேட்டாருன்றதுக்கோசம் காமிச்சார். அர்ஜுனன் எதுக்கோசம் கேட்டாரு? நம்மலாம் நாளைக்கு வந்து ஏமாறக்கூடாதுன்றதுக்கோசம் கேட்டார் இல்லையா? ஸோ இதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா சஞ்சயனும் பார்க்கறாரு. சஞ்சயன் திருதராஷ்டிரருக்கு வந்து விவரிச்சு அந்த ரூபத்தை காமிக்கிறார். இதே மாதிரி ஒரு ரூபத்தை வந்து துரியோதனனுக்கும் வந்து தூதுவராக போறார் பாருங்க, சமாதான தூதுவரா போகும்போது வந்து அந்த ரூபத்தை காமிக்கிறார். ஆனா முட்டாள் துரியோதனன் என்ன பண்றாரு, அகங்காரத்தினால ஏய் ஃபர்ஸ்ட் ஒரு நிமிஷம் மனசு தடுவார். என்னடா இது உண்மையா, சே அப்படிலாம் இருக்காதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு ஓவர் கம் பண்றாரு அவருடைய தாட். ஓகேங்களா? ம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. न वेदयज्ञाध्ययनैर्न दानैर्न च क्रियाभिर्न तपोभिरुग्रैः एवं रूप शक्य अहं नृलोके द्रष्टुं त्वदन्येन कुरु प्रवीर। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த திவ்ய ரூபம் அர்ஜுனன் கேட்டதுனால தான் காமிச்சாரு. அதுக்கு பிறகுதான் நமக்கெல்லாம் இப்படி எல்லாம் ஒண்ணு இருக்குன்றது தெரிஞ்சுச்சு. அதுக்கு முன்னாடி யாருக்கும் தெரியாது. குரு வம்ச வீரர்களில் சிறந்தவனே, எனது இந்த விஸ்வரூபத்தை உனக்கு முன் யாரும் என்றும் கண்டதில்லை. ஏனெனில் வேதங்களை படிப்பதாலோ, யாகங்களை செய்வதாலோ, தானங்களோ, புண்ணிய செயல்களாலோ, கடும் தவங்களாலோ எனது இந்த உருவத்தை ஜட உடலில் காண்பது என்பது இயலாதாகும். என்ன சொன்னாரு? வேதங்களை படித்தாலும் சரி, யாக யக்னங்களை வளர்த்தாலும் சரி, தான தர்மங்களையும் புண்ணிய செயல்களையும் கடுமையான தவங்களை பண்ணாலும் இந்த உருவத்தை வந்து யாராலும் பார்க்கவே முடியாது. யாரால பார்க்க முடிஞ்சது? தன்னோட நண்பன் பக்தனான அர்ஜுனனுக்கு வந்து காமிச்சார் இல்லையா? ஸோ இங்க தகுதி வந்து பாத்தீங்கன்னா தூய பக்தி. அவருக்கு வந்து கலங்கம், அவர்கிட்ட வந்து பொறாமை இல்லை, தூய பக்தி, பணிவு இருந்துச்சு, சரணாகதி ஆனாரு. அதனால கிருஷ்ணர் வந்து என்ன பண்ணாரு, அர்ஜுனனுக்கு இந்த ரூபத்தை காமிச்சாரு. ஓகேவா? ஸோ அவருடைய விருப்பத்தால தான் இல்லையா? ஓகே. ஸோ இங்க வந்து இட் இஸ் ஸ்டேட்டட் இந்த தேவ டிவைன்னா காட்னு சொல்றாங்க. இங்க தேவ தேவர்கள்னா என்னன்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, டிவோட்டிஸ் ஆஃப் விஷ்ணுவுடைய பக்தர்கள் தான் தேவ தேவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ யார் ஒருத்தன் வந்து கிருஷ்ணரை நம்பலையோ அவன் வந்து ஒரு நாத்திகவாதி, ஒரு அசுரனும் சொல்லலாம். ஓகேவா? ஸோ கிருஷ்ணர் மேல பக்தி பண்ண நமக்கும் வந்து இந்த மாதிரி தெய்வீக கண்கள் கிடைக்கும். கிருஷ்ணரை நம்மளாலும் பார்க்க முடியும். ஒன் cannot have the divine vision without becoming divine இல்லையா? ஒருத்தன் பக்தனான இந்த பக்தி அவனுக்கு வந்து அர்ஜுனனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெய்வீக கண்கள் கொடுத்தார். ஏன்னா அவர் வந்து பக்தனா மாறிட்டார் இல்லையா? அதுக்கு பிறகுதான் அந்த தெய்வீக கண்களால இந்த விஸ்வரூபத்தை அவரால் பார்க்க முடிஞ்சிச்சு. ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுனன் வந்து விஸ்வரூபத்தை பார்த்தாரு. அதனால பயந்துட்டு இந்த நான்கு கை ரூபத்தை பார்க்க வந்து கேட்டாரு. கிருஷ்ணரும் காமிச்சார் இல்லையா? ஓகே. ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா வேத யக்னாத்ய யக்னை அந்த வார்த்தை இருக்கு. வேத யக்னாத்ய யக்னை. ஓகே. ஸோ அதுக்கு என்ன அர்த்தம்னா, யார் ஒருத்தர் வேதங்கள்லாம் படிச்சுட்டு அதாவது ரிக் யஜுர் சாம அதர்வன 18 புராணங்கள், உபநிஷத்துக்கள், வேதாந்த சூத்திரத்தை எல்லாம் படிச்சுட்டு இதை வீட்டில இருந்தும் படிக்கலாம் இல்லையா? இந்த சூத்திரங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா கல்பசூத்ரா, மீமாம்ச சூத்ரா, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எதை பற்றி சொல்லுதுன்னா, ஒருத்தன் எப்படி யக்னங்களை பண்ணணும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒருத்தன் எப்படி தானங்களை பண்ணணும் அதை பற்றி சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அக்னிஹோத்திரத்தை ஒருத்தன் வந்து வளர்க்கலாம். அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விதிக்கப்பட்ட கடமைகளை வந்து ஒவ்வொரு அதாவது வர்ணத்தைப்படி அவன் செய்யலான்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகே. ஸோ சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா உடல் அளவுக்கு தவங்கள் பண்ணுவாங்க, சில பேர் மனதளவுக்கு பண்ணுவாங்க, சில பேர் தான தர்மங்களை படிப்பாங்க, சில பேர் வேதங்களை படிப்பாங்க. ஓகே. அற்றில் அவன் ஒரு பக்தனா இருந்தாதான் கடவுளை வந்து பார்க்க முடியும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவன் கடவுளுடைய விஸ்வரூபத்தை பார்க்க முடியாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். யார் என்னெல்லாம் பண்ணாலும் சரி, பக்தனா மாறினாதான் கடவுளுடைய ரூபத்தை வந்து பார்க்க முடியும். இல்லைன்னா இல்லைன்னு சொல்றாங்க. நீ என்னன்னா பண்ணு, ஆ பக்தி இல்லைன்னா இது எதையுமே உன்னால பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ
இந்த இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா முட்டாள்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதாவது ஒருத்தன் சொல்லுவான், வா நான் வந்து உன்னை கடவுளை ஆக்குறேன்னு சொன்னேன், அவன் பின்னாடி போவான். இவ்வளவு காசு கொடு, நான் இந்த மந்திரத்தை கொடுக்குறேன், உனக்கு இந்த வேலை நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பணத்துக்கோசம் மந்திரங்களை விற்பாங்க. அப்படியேப்பட்டவங்களை வந்து நிறைய பேர் நம்புறாங்க இல்லையா? அவன் என்ன பண்றான்? இவன் கொடுக்குற காசு தான் நம்பி இருக்கிறான். இவன் என்ன பண்றான்? இவன் நாளைக்கு என்ன கடவுளை ஆக்குவான்னு சொல்லிட்டு இருக்கிற காசை எல்லாம் எடுத்துட்டு போயிட்டு ஓட்டாண்டி ஆகுறான் இல்லையா? அது மாதிரி ஏமாறக்கூடாது. ஓகேவா? சரி, இங்க வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரி இந்த உலகத்துல இப்ப இருக்கக்கூடிய சமுதாயத்துல நிறைய நடந்துட்டு இருக்குது இல்லையா? காசு கொடுத்து நம்மளால கடவுள் ஆக முடியுமா? யாராவது நம்மள கடவுள் பண்ண முடியுமான்னா அது முடியாது. ஏன்னா கடவுளுக்கு சமமானவர் யாரும் இல்லை. ஓகேவா? ஒருத்தர் கடவுளை பார்க்கணும்னா தூய பக்தரா ஆகணும். கடவுளுக்கு அவருடைய பக்தர்களுக்கு பணிவிடை செய்யணும். அப்ப கிருஷ்ணரே வந்து பாத்தீங்கன்னா தன்னை வந்து காமிக்க வருவார். அவருடைய இச்சையினால அவருடைய தரிசனத்தை வந்து பக்தர்கள் எடுக்க முடியும். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. அடுத்த हरे ஸ்லோகம் படிங்க कृष्ण। மாதாஜி. यस माता जी। माते व्यथा मा च विमूढ भावो दृष्ट्वा रूपं घोरम् ईदृङ्गममेदं व्यपेत बिप्रीतमनः पुनस्त्वं तदेव मे रूपम् इदं प्रपश्य। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணன். எனது இந்த கோரமான உருவத்தை கண்டு நீ மிகவும் பாதிக்கப்பட்டு குழம்பி உள்ளாய். இத கிருஷ்ணரும் புரிஞ்சுக்கிட்டார். நீ குழப்பத்திலயும் பயத்திலயும் இருக்கிறப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. இனி இது முடிவு பெறட்டும். சரி, இது போதும், இந்த ஷோவை இப்ப நிறுத்திக்கிறேனா? என் பக்தனே, எல்லா குழப்பங்களிலிருந்தும் விடுபடுவாயாக. அமைதியான மனதுடன் நீ விரும்பும் உருவத்தை தற்போது நீ காணலாம். சரிப்பா, உனக்கு வந்து நான் வந்து இந்த குழந்தைய வந்து பயமுறுத்துவாங்கல்ல, அந்த பூச்சாண்டி அதெல்லாம் வேண்டாம். ஏன்னா கிருஷ்ணருக்கு வந்து அர்ஜுனனை பிடிக்கும். பயந்து இருக்க, நான் இதை வந்து ஸ்டாப் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து திவ்யமான ரூபத்தை நீ எதை பார்க்கணும்னு நினைக்கிறியோ அதை வந்து நான் காமிக்கிறேன் உனக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். ஓகேவா? இங்க வந்து பர்பட்ல பிரபுபாதா என்ன சொல்லியிருக்காருன்னு வச்சுக்கோங்க. இந்த பீஷ்மா துரோணார் எல்லாம் வந்து அழிக்கணும். ஏன்னா அவங்க வந்து அதர்ம பக்கம் இருந்தாங்க. ஓகேவா? சோ அதாவது இந்த திரௌபதியை வந்து துயில் உரிவாங்க இல்லையா? அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா இவங்க எல்லாம் வந்து அமைதியா இருந்தாங்க. யாருமே எதையும் பேசல இல்லையா? ஏன் அமைதியா இருந்தாங்க? அவங்களுடைய நிலைமை என்னன்னு பாத்தீங்கன்னா பொருளாதார சூழ்நிலைக்கோசம் அவங்க பக்கம் போயிருந்தாங்க. இந்த ஸ்டோரி நான் அப்புறம் ஒரு நாள் சொல்றேன். உம், பொருளாதாரக்கோசம் அந்த பக்கம் போய் சேர்ந்தாங்க இல்லையா? அது அதனால அவங்க வந்து காலத்தின் நெருக்கடியால அமைதியா இருந்தாங்க இல்லையா? ஆனா கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா எப்ப வந்து திரௌபதி தாயார் ரெண்டு கைகளை தூக்கிட்டு கடவுளை பிரார்த்தனை பண்ணாங்கோ, அவர் வந்து துணியை அமுச்சு விட்டார் இல்லையா? மானத்தை காப்பிச்சாங்க. சோ இந்த மாதிரி தவறுகள் புரிஞ்சவங்களுக்கு வந்து நீ கொல்லணும்னு சொல்லிட்டு ஆஹ் அது தப்புன்னு சொல்லிட்டு நீ நினைக்காத. துரியோதன் ஏற்கனவே அதர்ம பக்கத்துல இருக்கிறான். எல்லா விதமான அக்கிரம செயல்களை வந்து இவங்க செஞ்சிருக்காங்க. வேதங்கள்ல சொல்லியிருக்கு 6 விதமான அக்கிரமக்காரர்களை கொல்லணும். அது கொல்லலைன்னாதான் தப்புன்னு சொல்லியிருக்கு இல்லையா? சோ அவங்க எல்லாம் வந்து அதர்மவாதிகள். அவங்கள வந்து நீ கொல்றதுனால பாவம் நீ நினைக்காத அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. எந்த ஒரு பக்தனும் வந்து பாத்தீங்கன்னா இந்த விஸ்வரூபத்து மேல வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அவங்க பார்க்கணும்னு சொல்லிட்டு திவ்யமான ரூபத்தை, 2 கை ரூபத்தையும் 4 கை ரூபத்தையும் பார்க்கணும்னு சொல்லிட்டு தான் வந்து ஒரு பக்தன் விருப்பப்படுவான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. सञ्जय उवाच इत्यर्जुनं वासुदेवस्ततोक्त्वा सकं रूपं दर्शयामास भूयः आश्वासयामास च भीतमेनं भूत्वा पुनः सौम्यं वपुर्महात्मा। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப வந்து சஞ்சயன் பேசுற திருதராஷ்டர் கிட்ட புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் இவ்வாறு பேசிய பிறகு 4 கரங்களை உடைய தனது சுய உருவத்தையும் இறுதியில் 2 கரங்களுடைய உருவையும் காட்டி அச்சமுற்று இருந்த அர்ஜுனனை உற்சாகப்படுத்தினார். இப்போ திருதராஷ்டர் கிட்ட சொல்ற பயந்துட்டு இருந்த அர்ஜுனனை வந்து தெளிவுபடுத்தி சந்தோஷப்படுத்திட்டாரு. எப்படி? தன்னுடைய விஸ்வரூபத்தை மறைச்சிட்டு 4 கை ரூபத்தை காமிச்சு சங்கு சக்கரம் கதை பத்மத்தை தாங்கி இருக்கக்கூடிய வைகுந்த நாராயண ரூபத்தை வந்து காமிச்சிட்டு அதுக்கு பிறகு ஷாம ரூபம். அதாவது இது வந்து பாத்தீங்கன்னா 2 கை ரூபம். மானுட ரூபம் மாதிரி கடவுள் வந்து பாத்தீங்கன்னா 2 கையில ஒரு கையில வந்து புல்லாங்குழல் வச்சுட்டு தலையில மயில் பிலி வச்சுட்டு பட்டு பீதாம்பரமா ஆஹ் வ-
மஞ்சள் பட்டாடை அணிஞ்சிட்டு கழுத்தில் வந்து கௌஸ்துப மணியை ஏந்தி அஹ், ஆஹ், ஷ்- ஷாம வர்ண கலரில் வந்து கார்மேக வண்ணத்தில் இருக்கக்கூடிய இரண்டு கை ரூபத்தை காமிச்சாருன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. இருக்கிற எல்லா ஸ்லோகத்தையும் படிங்க மாதாஜி, ஒரு நிமிஷம். ஓகே ஓகே மேடம் 55 மட்டும் படிச்சுட்டுமா ஆ 55 ஆ மட்டும் ஆ ஓகே படிங்க ஓகே மாதாஜி. अर्जुन उवाच दृष्ट्वेदं मानुषं रूपं तव सौम्यं जनार्दन इदानीमस्मि संवृत्तः सचेता प्रकृतिं गतः श्रीभगवानुवाच सुदुर्दर्शम् इदं रूपं दृष्टवानसि यन्मम देव अप्यस्य रूपस्य नित्यं दर्शनकाङ्क्षिणः नाहं वै नाहं वेदैर्न तपसा न दानेन सेज्यया शक्य एवं विदो द्रष्टुं दृष्टवानसि मां यथा भक्त्या त्वनन्यया शक्य अहम् एवं विदोऽर्जुन ज्ञातुं द्रष्टुं च तत्त्वेन प्रवेष्टुं च परन्तप मत्कर्म मत्कर्म कृन्मत्परमो मद्भक्त संगवर्जितः निर्वैरः सर्वभूतेषु यसं मामेति पाण्डव. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணரை அவரது உண்மையான உருவில் கண்டபோது அர்ஜுனன் கூறினான், ஓ ஜனார்தனா, மனிதனைப் போன்று தோன்றக்கூடிய மிகவும் அழகான இந்த உருவத்தைக் கண்டு எனது மனம் தற்போது அமைதி அடைந்துள்ளது. நான் சுய இயல்பினை மீண்டும் அடைந்துள்ளேன். ஸோ இந்த ரெண்டு கை ரூபத்தை பார்த்தோன்னே அர்ஜுனனுக்கு என்னாச்சு? சந்தோஷம் வந்துடுச்சு இல்லையா? சுய இயல்பை வந்து அடைந்தான். இவ்வளோ நேரத்தை வந்து குழப்பத்தோடும் பயத்தோடு இருந்தவர் வந்து அமைதி அடைஞ்சிருக்காரு. ஓகேவா? சரி, இவ்வளோ நேரம் வந்து எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்க? கிருஷ்ணர் வந்து சாதாரண மனிதன் நினச்சிக்கிறாங்க இல்லையா? பட் இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். கிருஷ்ணருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் அருவவாதிகள் வந்து கடவுளுக்கு வந்து உருவம் இல்லைன்னு நினைக்கிறாங்க. பட் இதுலேருந்து அவருக்கு உருவம் என்று இருக்குதுன்றதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ சூரியனை வந்து சில பேர் மறைச்சு வச்சாலும் சூரிய கதிர்கள் எல்லா இடத்துல பரவி இருக்கும் இல்லையா? மேகக்கூட்டங்கள் கொஞ்ச நேரம் சூரியனை மறைக்கும். அதனால சூரியன் இல்லாம போகாது. அது மாதிரி முட்டாள்கள் வந்து சொல்லுவாங்க கடவுளுக்கு உருவம் இல்லைன்னு. அதை வந்து நம்ம பின்பற்றக்கூடாது. ஓகேவா? 52வது ஸ்லோகம். ஓகே. இங்க வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனது அன்பு அர்ஜுனா, இப்போது நீ பார்க்கும் எனது இந்த உருவம் காண்பதற்கு மிகவும் அரியதானது. பிரியமான இந்த உருவத்தை தரிசிப்பதற்கான வாய்ப்பை தேவர்களும் எப்போதும் நாடுகின்றன. இப்ப பார்த்த இந்த ஷியாமசுந்தர ரூபம் கூட பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அரிதானது. ஓகேவா? இதை பார்க்கறதுக்கு நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம பார்த்தோம் இல்லையா? கிருஷ்ணர் வந்து பிறக்கும் போது மதுரா ஜெயிலுக்குள்ள எல்லா தேவர்களும் வந்துட்டாங்க. யூஸ்வலா ஜெயிலுக்கு யாருக்கும் போறதுக்கு பிடிக்காது. ஆனா தேவர்கள்லாம் என்ன பண்ணாங்க? எப்படா கிருஷ்ணர் பிறப்பாரு பார்க்கணும்னு சொல்லிட்டு ஓடி வந்துட்டாங்க. அது மாதிரிதான் இந்த சாமசுந்தர ரூபம் கூட வந்து ரொம்ப ரொம்ப அரிதானது. இந்த உருவத்தை பார்க்கறதுக்கு வந்து நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேவா? அதாவது இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வேர்டு பாருங்க. 52ல சு சுதுர் சுதுர் தர்ஷனம். அதாவது இந்த ரெண்டு கை ரூபம் வந்து ரொம்ப ரொம்ப வந்து கான்ஃபிடென்ஷியல். அதாவது கான்ஃபிடென்ஷியல்னா ரொம்ப சீக்ரெட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ தேவர்கள் கூட ஈவன் சிவா கூட பார்க்க, பிரம்மா சிவா எல்லாம் பார்க்கறதுக்கு வந்து கியூல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு. அதுவும் இன்னும் லீலையில வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை விரஜவாசிக்குள்ள விருந்தாவனத்துல வந்து இவங்க எல்லாம் வந்து போயிட்டு என்ன பண்ணுவாங்களா, இந்த கோபி ஸ்ரீகளுடைய யோசிச்சு பாருங்க ஒரு நிமிஷம். முழு முதற் கடவுள் வந்து விருந்தாவனத்துல கோபர்களோட விளையாடிட்டு இருக்காங்க. ஓகேவா? ஸோ அங்கெல்லாம் வந்து பிரம்மானால கூட புரிஞ்சுக்க முடியல. பிரம்மாவும் தப்பு பண்ணார் பிரம்ம விமோக லீலை மூலமா. அவங்கெல்லாம் கிருஷ்ணருடைய தரிசனம் எடுக்கணும்னு சொல்லிட்டு பிருந்தாவனத்துல மலையா இருக்காங்க.
பிரம்மாவும் சிவனும். அப்போ வந்து அந்த கோபி ஸ்திரீகளுடைய உயர்ந்த பக்தி வந்து ஆஹ் ராகானுகா பக்தி தானா அவங்களுக்கு வருது. நமக்கெல்லாம் பண்ற பக்தி வந்து பாத்தீங்கன்னா வேதங்களை படிச்சு படிச்சு இதை இப்படி சொல்றாங்க இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்றோம் இல்லையா. இது வந்து வைதி சாதனா பக்தி. ஓகேங்களா. ரூல்ஸ் ரெகுலேஷன் வந்து ஃபாலோ பண்ணி நம்ம பக்தி பண்றோம். நம்ம கிட்ட வந்து வரல. அவங்க வந்து எவ்வளவு அளவுக்கு தூய்மையா இருக்காங்க அந்த கோபி ஸ்திரீகள். அவங்களுடைய கால தூசியாவது தன் தலை மேல படட்டும்னு சொல்லிட்டு பிரம்மா சிவன் போயிட்டு விருந்தாவனத்துல மலையா இருக்கிறாங்க. ஓகேங்களா. சோ கிருஷ்ணர் வந்து எல்லாருக்கும் வந்து வெளிப்படுத்த முடியாது. ஏன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய அந்தரங்க சக்தி யோக மாயால கவரப்பட்டு இருக்கிறாங்க. சோ அவருடைய காரணமற்ற கருணையால தான் தன்னுடைய பக்தர்களுக்கு வந்து அவர் வெளிப்படுத்தப்படுவார். ஓகேங்களா. சோ இது வந்து தேவர்களுக்கு கூட வந்து தகுதி இல்லை பார்க்கிறதுக்கு. ஓகேவா. சோ கிருஷ்ணர் வந்து தன்னுடைய நண்பன் அர்ஜுனனுக்கு வந்து இந்த ஷாம சுந்தர வடிவத்தை காமிச்சாரு. இது வந்து ரொம்ப அரிதான வடிவம். ஓகேங்களா. ஹரே கிருஷ்ணா. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா 53வது ஸ்லோகத்துல வந்து கிருஷ்ணர் உனது தெய்வீக கண்களால் நீ காண்கின்ற இந்த உருவம் வேதங்களை கற்பதாலோ கடுந்தவங்கள் செய்வதாலோ தானங்களை கொடுப்பதாலோ வழிபாடு செய்வதாலோ புரிந்து கொள்ள முடியாது. என்னை உள்ளபடி உணர்வதற்கு இந்த வழிகள் உதவவே உதவாது. ஓகேங்களா. சோ என்ன சொல்லியிருக்காரு, நீ எதனா பண்ணு, வேதங்களை எல்லா வேதங்களை ரிக் சாம 18 புராணங்கள் உபனிஷத்துக்கள் எல்லா 108 புராணங்கள் 18 உபனிஷத்துக்களை படிச்சாலும் உன்னால என்ன பண்ண முடியாது, பார்க்க முடியாது. கடும் தவம் பண்ணாலும் பார்க்க முடியாது. எதை செஞ்சாலும் பார்க்க முடியாது. எதனால பார்க்க முடியும், அவர்கிட்ட யார் ஒருத்தங்க வந்து சரணடைகிறாங்களோ அவங்களாலதான் வந்து பார்க்க முடியும். ஓகே. பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா. சோ சோ அவருடைய காரணமற்ற கருணை தான் வேணும் இங்க. ஓகேவா. சோ நம்ம எவ்வளவு அளவுக்கு கோயில் கோயிலாலும் போனாலும் பக்தி அவர் மேல கிருஷ்ணர் மேல தூய அன்பு பண்ணனாதான் அதுக்கு பிறகு அவருடைய காரணமற்ற கருணையினால அவரை வந்து நம்மளால பார்க்க முடியும்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா. ஓகே. ஹரே கிருஷ்ணா. 55. சோ எனது அன்பு அர்ஜுனா, உன் முன் நிற்கும் என்னை கலப்படமற்ற பக்தி தொண்டினால் மட்டுமே இது போன்ற நேரடியாக காணவும் புரிந்து கொள்ளவும் முடியும். இதுதான் வந்து ஸ்ரீமத் பாகவத்துல சொல்றாங்க. அதாவது கலப்படமற்ற பக்தி. ஓகே. அங்க வந்து பாத்தீங்கன்னா கலப்படமற்ற பக்தினா ஃபர்ஸ்ட் நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அது என்னன்னு பாத்தீங்கன்னா நமக்கு எந்த ஒரு பௌதீக ஆசை இருக்கக்கூடாது. ஓகேவா. நான் பக்தி பண்ணா கிருஷ்ணர் வந்து சந்தோஷம் அடைவாரா, அதுதான் அங்க அவங்களுடைய தூய பக்தர்களுடைய நோக்கம் இருக்கும். நம்ம எல்லாம் என்ன பண்றோம், முன்னாடி ஒண்ணு உள்ள ஒண்ணு வச்சிருப்போம். கடவுளே எனக்கு அது வேணும்ப்பா இது வேணுமான்னு போயிட்டு பெரிய ஒரு பட்டியல போட்டு வச்சிருப்போம். இது வந்து பாத்தீங்கன்னா தூய பக்தி இல்லை. இது கலப்படமற்ற பக்தி. இது வந்து பிஸ்னஸ். நீ இது எனக்கு பண்ணுன்னு அப்படின்னு சொல்லி கேட்கிறோம். ஆனா தூய பக்தர்கள் வந்து எதையுமே எதிர்பார்க்க மாட்டாங்க. ஏன்னா தன்னுடைய தேவைகள்லாம் பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர் பார்த்துப்பாருன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து நம்பிக்கை. ஆஹ் ஆனா யோகக்ஷேமம் வகாமியம் பார்த்தோம் இல்லைங்களா. அவர் வந்து நம்ம கிட்ட வந்து எல்லாத்தையும் வந்து ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா வந்து காப்பாத்துவாருன்ற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு. ஓகேவா. ஸோ அதனால அவங்க பிஸ்னஸ் பண்ண மாட்டாங்க. எதையுமே எதிர்பார்க்க மாட்டாங்க. தன்னுடைய ஆஹ், தன்னுடைய ஹரே கிருஷ்ணா தன்னுடைய தேவைகளை குறைச்சிக்கிட்டு கிருஷ்ணரை வந்து திருப்திப்படுத்தணும்னு சொல்லிட்டு தான் வாழ்வாங்க அவங்களுடைய வாழ்க்கை. ஓகேங்களா. ஹரே கிருஷ்ணா. లాస్ట్ శ్లోకத்துக்கு வந்துடலாம். ఇప్పుడు అర్థమే చేసుకోదు. ஸோ எனது அன்பு அர்ஜுனா, எவன் ஒருவன் எனது தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ, பலநோக்கு செயல்கள் மற்றும் மனக்கற்பனைகளின் களங்கங்களிலிருந்து முற்றிலும் விடுபட்டுள்ளானோ, எனக்காக செயல்படுகின்றானோ, என்னை தனது வாழ்வின் பரம இலக்காக வைத்துள்ளானோ, மற்றும் எல்லா மற்றும் எல்லா
மனக்கற்பனைகளின் கலங்கங்களிலிருந்து முற்றிலும் விடுபட்டுள்ளானோ, எனக்காக செயல்படுகின்றானோ, என்னை தனது வாழ்வின் பரம இலக்காக வைத்துள்ளானோ, மற்றும் எல்லா உயிர்களிடத்திலிருந்தும் நண்பனாக உள்ளானோ, அவன் நிச்சயமாக என்னை வந்து அடைகின்றான். ஸோ இவங்க வந்து சொல்லிட்டாரு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு. ஓகேவா? போன ஸ்லோகத்துல என்ன சொன்னாரு? கலங்கமற்ற தூய பக்தி. நம்ம எல்லாம் வந்து எப்ப அந்த நிலைக்கு வருவோன்றது தெரியாது. பட் நம்ம என்ன பண்ணலாம்? நம்ம ஒரு சின்ன குழந்தை ஒரு அடி எடுத்து வைக்கிற மாதிரி பக்தியில நம்ம அடி எடுத்து வச்சிருக்கோம். அதை வந்து சாது சங்கத்தோட அதை ஸ்ரத்தையா அஹ், அஹ், நம்ம வந்து பக்தி பண்ணணும். அதுக்கு பேசிக் சாண்டிங். ஸோ நம்மளுடைய மனப்பான்மை எப்படி இருக்கணும்ன்றதை வந்து இங்க கிருஷ்ணர் சொல்லியிருக்காரு. அதை மறுபடியும் இன்னொரு முறை அந்த பாயிண்ட்ஸ் மாத்திரம் ஹைலைட் பண்ணிக்கலாம். ம், பலநோக்கு செயல்கள் அது செய்யக்கூடாது. மனக்கற்பனையால சிலது வந்து யூகிச்சு சில பேர் வந்து நமக்கு வந்து யாராவது சொன்னாலும் அதை வந்து ஏத்துக்க கூடாது. வேதங்களுடைய இந்த வேதம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய தாய் மாதிரி. தாய் தான் ஒரு தந்தையை வந்து காமிக்க முடியும். அந்த வேதம் வந்து தான் பாத்தீங்கன்னா முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர்ன்றதை காமிக்குது. அதை வந்து நம்ம ஏத்துக்கிட்டு மனக்கற்பனைகளிலிருந்தும் கலங்கங்களிலிருந்தும் வெளியே வரணும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவரை தான் நம்மளுடைய பரம இலக்கா வச்சுக்கணும். ஓகேங்களா? எப்படி நம்ம சின்ன வயசுல படிக்கும்போது அப்பா அம்மா சொல்லுவாங்க, நல்லா படி, 10th நல்லா மார்க் எடு, 12th ஃபர்ஸ்ட் நல்ல மார்க் எடு, நல்ல வேலை கிடைக்கும், வாழ்க்கை செட்டில் ஆயிடும் அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா? ஆனா எங்க செட்டில் ஆயிருக்கும்? எங்க வந்து நிம்மதியா இருக்கும்? ஓடிட்டு தான் போயிட்டே இருக்கோம் இல்லையா? ஆனா ஆன்மீகத்துல தான் உண்மையை சொல்றாங்க. நம்மளுடைய இலக்கு என்ன? பரமபுருஷ பகவானை வந்து அடையணும். அதுதான் நம்மளுடைய பரம இலக்கா வச்சுக்கிட்டு இருக்கணும். அப்படி இருக்கும்போது எல்லா உயிர்களிடத்தும் வந்து ஜீவாத்மா இருக்கு. ஜீவாத்மா பக்கத்துலயே வந்து பரமாத்மா இருக்காங்கன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ வந்து எல்லாருக்கும் வந்து நம்ம நண்பனா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அது எறும்பா இருந்தாலும் சரி, யானையா இருந்தாலும் சரி, நம்ம பசங்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் எல்லா ஜீவராசிகள்கிட்ட வந்து நம்ம நண்ப அன்போடு இருக்கணும், நட்புறவு கொண்டு இருக்கணும். ஓகேவா? அது அப்படி இருந்தாதான் நம்மளால என்ன பண்ண முடியும்? உயர்ந்த லட்சியத்தை அடைய முடியும். ஓகேவா? ம், ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம என்ன செஞ்சாலும் அவருக்கோசம் தான் வேலை செய்யணும். ஓகேவா? மத்பரமக. ஓகே. சங்க வர்ஜிதக. ஓகே. தேவையில்லாத சங்கத்துல இருந்து நம்ம விலகி வரணும். கிருஷ்ணருக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம துளசி இலையை வச்சு அவருக்கு பிரார்த்தனை பண்ணணும். ஏன்? அப்போ வந்து என்ன ஆகும்? அவர் வந்து எதையுமே கேட்கறதில்ல. பத்திரம் புஷ்பம் பழம் தோயம் ஏதோ ஒண்ணு வச்சு பக்தி பண்ணுன்னு அப்படின்னு தான் சொல்லியிருக்கார் இல்லையா? ஆ அனுகூலஸ்ய சங்கல்ப பிரதிகூலியஸ்ய வர்ஜனம். நமக்கு வந்து நம்ம வாழ்க்கையுடைய சூழ்நிலை எதெல்லாம் எனக்கு பக்தி பண்றதுக்கு உதவுதோ அதை வந்து டிக்கு பண்ணிக்கணும். எதெல்லாம் வந்து என்னை கிருஷ்ணரை கிட்ட இருந்து தூர கூட்டிட்டு போதோ அதுக்கெல்லாம் நோ சொல்ல பழகிக்கணும். ஓகேங்களா? ஸோ நம்ம சாது சங்கம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா ஆஹ் அவங்களோட சேர்ந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து கொஞ்சம் நல்லா அவங்கள மாதிரி சாண்டிங் பண்ணணும், அவங்கள மாதிரி நம்ம புக்கு ரீடிங் பண்ணணும்னு சொல்லிட்டு நமக்குள்ள ஒரு உந்துதல் இருக்கும். அப்போ வந்து நம்ம பக்தியில வந்து முன்னேறுவோம். ஓகேங்களா? இது இங்க சொல்லியிருக்காங்க. ஸோ உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. வாஞ்சா கல்பத்தருப்பியஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்த கி ஜெய். ஜெய். जय नमाचार्य हरिदास ठाकुर की जय. ஜெய். जगत गुरु श्रील प्रभुपाद की जय जय. ஜெய். श्रीमद् भगवद गीता की जय. ஜெய். हरे कृष्णा महामंत्र की जय. जय निताय ஜெய். गौरव प्रेमानंदे हरि हरि बोल. ஹரி ஹரி போல். All glories to assembled devotees. हरे कृष्णा. Thank you everyone. மாதாஜி ரொம்ப நிறைய यस பெரிய பெரிய माताजी ஸ்லோகம் இருந்துச்சு இல்லைங்களா இந்த முறை? இல்ல ஹரே பரவாயில்ல கிருஷ்ணா. எனக்கு ரொம்ப பிடிக்கும் படிக்கிறதுக்கு. எனக்கு இந்த சாப்டர் ரொம்ப பிடிக்கும். ஓ நான் சூப்பர். அனுபவிச்சு படிச்சேன். ஓ ஹரிராம். என்ஜாய்ட் அண்ட் ரீட். ஓகே சூப்பர் சந்தோஷமா சூப்பர். படிச்சேன். ஓகே மாதாஜி. தேங்க்யூ எவ்ரிவன். ஹரே கிருஷ்ணா. Thank you, Mita. தேங்க்யூ. Hare Krishna, Mata.